विनायक मूर्ति की जय। गोपिका जीवन स्मरण गोविंदा गोविंदा। जानकी कांत स्मरण जय जय राम राम। हर हर नमः पार्वती पतये हर हर महादेव। श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बाल रूप विघ्नद्रिहंत्री महादंती वक्त्रापि पंचास्यमान्या विधीन्द्रादि मृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः। श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीमा शून्य कवित्ववर्षजननी। याः कापि कादम्बिनी महारारातिमनोविमोहनविधौ काचित्तमः कन्दली। कामाक्ष्याः करुणाकटाक्षधरी। कामायमे कल्पतां शारदा शारदाम्भोजवदना। वदनाम्बुजे सर्वदा सर्वदास्माकं सन्निधिं सन्निधिं क्रियात्। श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वंदे गुरुपरंपरां। अपारकरुणा सिंधुं ज्ञानदं शांतरूपिणं श्री चंद्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं। यदीयाङ्घ्रिचिन्ता सुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारं। मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं। चन्द्रशेखरभारतीं दोहर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना। हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दु शङ्खस्फटिकमणिनिभा। भासमाना असमाना साहमे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। जन्माद्यस्य यतोऽन्वयात् इतरतश्च अर्थेषु अभिज्ञस्वराट्। तेने ब्रह्महृदाय आदिकवये मुह्यन्ति यत्सूरयः। तेजो वारिमृदां यथा विनिमयः यत्र त्रिसर्गो मृषा। धाम्ना स्वेन सदा निरस्तकुहकं सत्यं परं धीमहि। निगमकल्पतरोः गलितं फलं शुकमुखात् अमृतद्रवसंयुतं पिबत भागवतं रसम्। आहालयं मुहुरहो रसिकाः भुवि भावुकाः यं प्रव्रजन्तमनुपेतमपेतकृत्यं। द्वैपायनः विरहकातर आजुहावा पुत्रेति तन्मयतया तरवोऽभिनेदुः। तं सर्वभूतहृदयं मुनिम् आनतोऽस्मि कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय। गोविन्दाय नमो नमः। नमः पङ्कजनाभाय। नमः पङ्कजमालिने। नमः पङ्कजनेत्राय। नमस्ते पङ्कजाङ्घ्रये। कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने। प्रणतक्लेशनाशाय गोविन्दाय नमो नमः। पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकीसरसिजं
करुणासमुद्रं राधासहायं अतिसुन्दरमन्दहासं वातालयेशमनिशं हृदि भावयामि यो हन्तः प्रविश्य मम वाचमिमां प्रसुप्तां सञ्जीवयत्य किदशक्तिधरस्वधाम्ना अन्यांश्च हस्तचरणश्रवणत्वगादीनि प्राहणान् नमो भगवते पुरुषाय तुभ्यं तत्ते प्रत्यग्रधाराधरदलितकदायावदीकेऽधिकारं लावण्यस्यैकसारं सुकृतिजनदृशां पूर्णपुण्यावतारं लक्ष्मी निःशङ्कदीनानिदयनम् अमृतस्यन्दसन्दोहमन्तस्सिञ्छत्सञ्चिन्तकानां वपुः अनुकलये मारुतागारनाथ श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मूहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं विराजन्तं त्रिनयने वळ्ळीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदैवतं बुद्धिर्बलं यशो धैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत्। ऊहुनिरिच्छुवर्वैत् गण्भुतूण्णाट्टि उरोमम्मेन्द् ஒன்பது வாசல் தாகானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமல திருவி நிக்கரசே திருகி குள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துழந்தாய் ஸ்ரீஹரஜே நமஹ ராதா ருக்மிணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கோபாலகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ குருபவன புரேஷாய நமஹ சத்குரு சரணாரவிந்தாபியாம் நமஹ வாக்தேவ்யை நமஹ ஓம் ஹனுமதே நமஹ ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த சன்மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகதேஷ ஸ்ரவண பட்டன மாத்ரேண பக்துஷ்ச ஸ்ரோத்ருணாம் தர்மாதி நிகித புருஷார்த்த சித்திப்பிரதே சமஸ்தகலிகல்மஷாபநோதன பட்டுதரே ஸ்ரீமத்பாகவதே மகாபுராணே பாரமஹம்ஸ்யாம் சம்ஹிதாயாம் சதுர்த்தஸ்கந்தே அத்யவர்த்தமான கதாப்ரசங்கஹ பூர்வகதா சங்கிரஹஶ்ச ஸ்ரீஹரயே நமஹ ஸ்ரீயப்பதியான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த சிரவண யஜ்யத்தில் பூர்வ சரித்திரத்தில் மைத்ரேயர் விதுரருக்கு கங்கக்கரையில் உபதேசம் பண்ண சரித்திரத்தை பிரம்மனிஷ்டாள் பரீட்சத்துக்கு அதே கங்கையுடைய கரை ஆனால் வேற இடம் அங்கே உபதேசம் பண்ணி வரும்பொழுது கேட்டுக்கொண்டிருந்த சூத பௌராணிகர் சௌனகாதிகளுக்கெல்லாம் எடுத்து நைமிஷாரண்யத்தில் தீர்க்கசத்திரத்தின் நிறுவனம் சொல்லிண்டு வரக்கூடிய கிரமத்தில் தக்ஷனுக்கு வாழ்க்கப்பட்ட பிரசூதிக்கு 16 பெண்கள் பிறந்தார்கள். இந்த பிரசூதி சுவாயம்பூமனுடைய 3வது பெண். சுவாயம்பூமனுக்கும் சதரூபிக்கும் ஏற்பட்ட குழந்தைகளில் 3 பெண்கள், 2 பிள்ளைகள். முதல் பெண் தான் ஆகூதி, தேவகூதி 2வது பெண். 3வது பெண் பிரசூதி. பிரசூதிக்கும் தக்ஷனுக்கும் 16 பெண்கள் பிறந்தார்கள். அந்த 13 பெண்களை தர்மதேவதைக்கும் ஸ்வாகா என்ற பெண்ணை அக்னிக்கும் ஸ்வதா என்ற பெண்ணை பித்ருகளுக்கும் க
கடைசி பெண்ணாக இருக்கக்கூடிய சதிதேவியை தக்ஷனுடைய புண்ணுங்கிறதுனால அவளுக்கு தாட்சாகிணின்னு பேர், மகாபதிவிரதங்கிறதுனால சதின்னு பேர், கௌரின்னு ஒரு பேர் உண்டு, விளவிளேர்னு ஒரு திருமேனியோடு இருந்ததுனால கௌரி அப்படின்னு பேர். இந்த கௌரிக்கும் பரமேஸ்வரனுக்கும் ஏற்பட்ட விவாகம்தான் முத முதல்ல ஏற்பட்ட விவாகம். அதனால்தான் கௌரி கல்யாணம் பாடுறது அப்படின்னு ஒரு சம்பிரதாயமானது இருக்கு. கௌரியாக இருக்கிற போது தான் பிள்ளையார் ஆவிர்வாவம், அதான் கௌரி நந்தன கஜானனா அப்படின்னு நாம் நாமாவளி போடுற போது சொல்கிறோம். அந்த சதீதேவி தன்னுடைய தகப்பனார் யாகம் பண்ணுறாருங்கிற விஷயத்த ஆகாசத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய தேவர்கள் உபதேவர்கள் மூலமாக கேட்டு தெரிஞ்சுண்டு தானும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு பர்த்தாவிடத்தில் போய் கேட்டாள். சுவாமி நீ போயிட்டு வான்னு சொல்லலே போகாதேன்னு தடுக்கவும் இல்லை, ஆனால் ரொம்ப நாள் முன்னாடி ஏற்பட்ட வைமனசிய மனசில் போய் இப்படியே தைச்சுருக்கு. சம்ஸ்மாரிதகா மர்மவித குவாகிஷுன்னு மனசில் போய் தைக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய அந்த வாக்கை நினைச்சிருந்து நீ போனால் உனக்கு அங்கே மங்களம் ஏற்படாதுன்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்துட்டாள். ரொம்ப நாள் முன்னாடி தக்ஷன் தூக்கி எறிஞ்சு பரமேஸ்வரன் நிந்திரபடி பேசியிருக்காள். அன்னிலேருந்து மாமனாருக்கும் மாப்பிடைக்கும் பேச்சுவார்த்தை இல்லை, ஆனால் பத்னிகிட்ட கூட சொல்லலை சுவாமி. இப்போ தான் முதல் முறையாக சொல்கிறாள். போகிறதா வேண்டாமான்னு பெரிய தைரியமாக சரி போகணும்னு மனசு ஆசைப்படுறது, வேண்டான்னு புத்தி சொல்கிறது, மனசு கிடைச்சியில் ஜெயிச்சு கொடுத்து கிளம்பிவிட்டாள். அப்போ சிவகணங்களை எல்லாம் கூப்பிட்டு மேலதாள வாத்திய கோஷங்களோடு அம்பாளை கொண்டு போய் எக்யபாட பரியந்தம் எஸ்கார்ட் பண்ணி விட்டுட்டு வரணும்னு உத்தரவு போட்டாள் சுவாமி. லோக தர்மங்கள் பல தர்மங்கள், பாரமார்த்திகமாக இருக்கக்கூடிய தர்மம் பகவான் அடையிறதுக்கு இருக்கக்கூடிய தர்மத்தை சொல்றதை தவிர லோக தர்மங்கள் பல தர்மங்களையும் பாகவதாதி கிரந்தங்கள்னு பேசுவாள். ஒரு சதிபதிகளுக்குள்ள எத்தனை அபிப்பிராய பேரம் இருந்தாலும் அது நாலு செவருக்குள்ளே இருக்கணும், வெளியில் போகக்கூடாது. வெளியில் போனால் குடும்ப மானத்துக்குனா ஹானி. அதனால இவா ரெண்டு பேருக்கும் அபிப்பிராய பேதம் வந்திருக்கு. போக வேண்டாம், போனால் உனக்கு போக வேண்டாம் டைரெக்டாக சொல்ல, போனால் உனக்கு மங்களம் ஏற்படாதுன்னு சொல்லியிருக்காள் சுவாமி. அம்பாள் கிளம்பிவிட்டாள். இருந்தாலும் சிவகணங்களை எல்லாம் போட்டு எஸ்கார்ட் பண்ணி அனுப்பணும், தனியாக விட்டுவிடப்படாது, நமக்குள்ளே இருக்கக்கூடிய அபிப்பிராய பேதம் வெளியில் தெரியப்படாது அப்படின்னு எஸ்கார்ட் பண்ணி அனுப்பும்படியாக உத்தரவு போட்டாள். அங்கே கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டாள். சிவகணங்கள் எல்லாம் பரமேஸ்வரன் மேலே இருக்கக்கூடிய துவேஷத்தால் சிவ சம்பந்தமான மந்திரங்களெல்லாம் விட்டுட்டு பரமேஸ்வரனுக்கு ஆகுதி இல்லாமல் அந்த யாகத்தை பண்ணிட்டுருக்கான் தக்ஷன். இதை பார்த்த உடனே ரொம்ப கோபத்தால் துடிச்சாளாம் ஜெகன்மாதா. சிவநந்தனையை கேட்டுண்டு நின்னாலே பெரிய தோஷமாச்சே, சிரஸை வாங்கி விடலாமோ நாக்கை விட்டு விடலாமோனோ அப்பாவா போயிட்டார் பண்ண முடியல, தான் காதை புத்தின்று ஓடி போயிடலாமோனால் வெறும் குழத்தனமாக போயிடும். அதனால் தன்னுடைய சரீரத்தை சிவத்வேஷியுடைய ரத்தம் ஓடக்கூடிய சரீரத்தை தியாகம் பண்ணணும்னு தீர்மானம் பண்ணாள். அப்படி தியாகம் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ கேட்ட சிவநந்தனைக்கு பரிகாரமாக சிவநாம பிரபாவத்தையும் பரமேஸ்வருடைய பெருமையும் எடுத்து உபதேசம் பண்ணணும்னு தீர்மானம் பண்ணி தன் பிதாவுக்கு உபதேசம் பண்ணுறாள். இது பரியந்தம் பூர்வ சரித்திரம். யத்வக்ஷரம் நாம் அகிரேரிதம் நிருணாம் சகத் பிரசங்காத் அகமா சுகந்தி தத் பவித்ர கீர்த்திம் தமலங்கிய சாசனம் பவான் அஹோ த்வேஷ்டி சிவம் சிவேதரஹா. என் பிரபுவுடைய நாமா இருக்கே, ரெண்டே ரெண்டு அக்ஷரங்கள் கொண்ட நாமா, ஹரா சிவா பவா யத்வக்ஷரம், அது நாக்கல் வந்துட்டா போரும். நாம கிராயிரிதம் நிருணாம் ஒரே ஒரு முறை சொன்னா போரும், பலமுறை சொல்லணும்னு அவசியமில்லை. சகிர்த்து பிரசங்காத்து அது தெரிஞ்சு சொல்லணும்னு அவசியமில்லை. பேச்சுவாக்கா பேசிண்டே இருக்கிறது தற்செயலா வாக்கில் வந்துட்டா போரும். யாரோ ஒருத்தர் உத்தேசம் பண்ணி பரமேஸ்வரனை உத்தேசம் பண்ணி நாமாவை சொல்லணும்னு அவசியமில்லை. நமக்கு வேண்டியப்பட்டவா யாரோ பரமேஸ்வரனுடைய நாமாவை கொண்டவா அவளை கூப்பிடக்கூடிய வியாதத்தில் ஏதோ பிராசங்கிக்குமா வாக்கில் வந்துட்டா போரும். மகாபாபங்கள்லாம் போக்கி வைக்குமே. சகிர்பிரசங்கா அகமா சுகந்தி தத்து பவித்ர கீர்த்திம் தமலங்கிய சாசனம் பவானஹோ த்வேஷ்டி சிவம் சிவேதரஹ. இந்த சிவநாம பிரபாவத்தை மகான்கள்லாம் ஆச்சரியமாக அனுபவிச்சிருக்காள். பாப நிவர்த்தி அனுகிரக பிராப்தி ரெண்டுக்குமே சிவநாமாதான்.
பிரம்மகத்தி கோடிக்கணக்கான பிரம்மகத்தி தோஷங்கள், துஷ்ட ஸ்திரீகளுடைய சம்சர்காதி தோஷங்கள் கோடிக்கணக்கான தோஷங்கள், இவ்வளவும் பறந்து பெறதாம். மகாதேவான் ஒரு முறை கீர்த்தனம் பண்ண மாத்திரத்துல கோட்டையோ பிரம்மஹத்யானாம் அகம்யாகம கோட்டையா சத்ய பிரளயமாயாந்தி மகாதேவேதி கீர்த்தனாது. இந்த ஸ்லோகங்கள்லாம் சொல்ற பொழுது ரொம்ப முக்கியமா ஒரு விஷயத்த மனஸ்த பக்தர்கள்லாம் கிரகிச்சுக்கணும். இந்த சிவராமாவுக்கு இவ்வளவு சக்தி இருக்குன்னு காட்டுறதுக்காக சொன்ன ஸ்லோகங்களே தவிர, நீ பிரம்மகத்தி பண்ணலாம்னு உனக்கு லைசன்ஸ் கொடுக்கறதுக்காக சொன்ன ஸ்லோகம் இல்லை. பாபத்தை தவிர்த்து தான் இருக்கணும். தெரியாம ஏதோ பாபம் வந்துருத்துனா, மகாபாபங்களா இருந்தா கூட அந்த பாபங்களுக்கெல்லாம் பஞ்சமகாபாதகங்கள்ல தத்சங்கி சங்கம்னு முதல் நாளோட அதுக்கு யாராவது உடந்தியா உபகாரமா இருந்துட்டா தத்சங்கி சங்கம். முதல் நாள் பிரம்மகத்தி பிராமணனை வதம் பண்ணுறது, சுராபானம் வியாக்கியானம் தேவையில்லை, அங்கங்கே தெருவுக்கு தெருவு கடை இருக்கு, அதே மாதிரி ஸ்வர்ணஸ்தயம் தங்கத்தை திருறது, குரு தல்பகமனம் குரு பத்னியிடத்துல போய் விபரீதமாக பழகிறது, இது நாலும் மகாபாதகங்கள். இதுக்கு இந்த நாலு தோஷங்கள்ல ஏதாவது ஒரு பாபத்துக்கு ஒருத்தன் உடந்தியா உபகாரமாக இருந்துட்டான்னா தத்சங்கி சங்கம்னு பேரு. இந்த தத்சங்கி சங்கத்தை தவிர மீதி நாலு பாபங்களுக்கும் பிராயசித்தமே சொல்ல முடியல. அது ஆம்னியாவட்ட சங்கல்பத்தை பார்த்தா தெரியும். இந்த பஞ்சமகாபாதகங்களை தவிர மீதி இருக்கக்கூடிய பாபங்களுக்கு தான் பரிகாரமாக மகாசங்கல்பம் பண்ணி ஸ்நானம் பண்ணுறோம். பிராயசித்தம் சொல்லியிருக்கா, இந்த பிராயசித்தம் ஒன்றும் நடைமுறையில் நாம் அனுஷ்டானம் பண்ணக்கூடியதாக இல்லை. சுராபானத்துக்கு ஒரு ஒரு பொட்டு உதட்டப்பட்டுட்டா போகும். ஒரு பொட்டு பட்டா என்ன, ஒரு பாட்டு நிறைய உள்ளே போனால் என்ன, சுறா சுறா தானே. சுறாபானத்துக்கு பிராயசித்தம் சொல்லியிருக்கா, இரும்பை உருக்கி கொதிக்கிற இரும்பை உயிர் போற மட்டும் பானம் பண்ணுன்னு விட்டா. அதான் நடக்கக்கூடிய காரியமாக நினைச்சே பார்க்க முடியாதே, 72 நாடுகளும் நெடுங்குமே, அதனால் தவிர்க்கணும். அதான் ரொம்ப முக்கியம். ரொம்ப நாள் முன்னாடி சந்தியாவதம் அவசியம், எல்லாரும் பிராமணாலாம் பண்ணோம்னு உபன்யாசத்தை நிறைய சொல்லியிருந்தது. இப்போ அதை விட முக்கியமாக ஒரு விஷயம் தோணுறது, ஏன்னா அடுத்த தலைமுறை ரொம்பவே சைவமாக இருக்கக்கூடிய குடும்பங்கள்லாம் அசைவமாக ஆகாரம் பண்ண ஆரம்பிச்சு விட்டா குழந்தைகள்லாம். சுறாபானம் ரொம்ப காமனாக போயிடுது. கேட்டால் சோஷியல் ட்ரிங்கிங் அப்படிங்கிறான். இந்த கர்மாவே ஆன்டி சோஷியல். அது எப்படி சோஷியல் ட்ரிங்கிங்னு எப்படி இருக்க முடியும்? ஏதோ வாதத்துக்காக வாயில் வந்தது வார்த்தைன்னு பேசுகிறாள். பரமேஸ்வரன் தான் மனசில் புகுந்து இந்த கெட்ட பழக்கங்கள்லாம் வராமல் இருக்க முடியாத பகவான் தான் ரட்சிக்கணும். அதனால சந்தியாவத்தோட முக்கியம் இது. அசைவம் சாப்பிடாமல் இருக்கணும், சுறாவில் போய் பிரவர்த்திக்காமல் இருக்கணும். இந்த பஞ்சமகாபாதகங்களில் சுறாபானம் ரெண்டாவது. எதை திருந்தாலும் தோஷம், பரம பவித்திரமாக இருக்கக்கூடிய ஸ்வர்ணத்தை திருவிட்டால் ரொம்ப பெரிய மகாதோஷம் இது. எந்த ஒரு ஸ்திரீரத்திலையும் தப்பான எண்ணத்தோடு தன் பத்னியத்தை விட வேறு எந்த ஸ்திரீரத்தை பயினாலும் தோஷம். குருவுடைய பத்னினா தாயாரை போல, தாயார்த்த போய் ஒருத்தன் விபரீதமான எண்ணம் கொண்டான்னா மகாபாபம் இல்லையா? அதுக்கு என்ன பிராயசித்தம் சொல்ல முடியும்? இந்த மாதிரி இருக்கக்கூடிய மகாபாபங்களெல்லாம் இந்த மகாதேவான்னு சொன்ன மாத்திரத்தில் பறந்து போயிடுறதான். கோட்டையோ பிரம்மஹத்யானாம் அகம்யாகம கோட்டையா சத்ய பிரளயமாயாந்தி மகாதேவேதி கீர்த்தனாது. மகாதேவ மகாதேவ மகாதேவேத்யம் துவனிகி வைவஸ்வத மகாராஜ மௌதி சங்குட்டனத்வனிகி. மகாதேவ மகாதேவ மகாதேவான்னு சொன்னா என்ன பண்ணும்னா, யமனுடைய தலையில போய் ஒவ்வொரு நாமாவும் அப்படி குட்டுமா. யமன் கிட்டக்கு வர முடியா, வைக்கவே வைக்காது. யமன் ஓடி போயிடுவான். மகாதேவான்னு சொன்னா யமன் கிட்டக்கு வருவனா? அதனால ஒரு பெரியவா சொன்னா, ரெண்டு விதமான பாபம் பண்ணிவிட்டு என்ன, ரெண்டு பாபம் இல்லை, ரெண்டு கேட்டகரிஸ் ஆஃப் பாபம். எத் கிருத்தியம் தன்னகிருதம் எத் அகிருத்தியம் கிருத்தியவத்ததாச்சரித்தம் ததுபயோரபி பிராயஷ்சித்தம் சிவதவ நாம அக்ஷரத்வயம். சில காரியங்களையெல்லாம் அவசியம் செய்யணும் அப்படின்னு சாஸ்திரம் விதிச்சிருக்கு. அதனால அதுக்கு விதின்னு பேர், த டூஸ் ஆஃப் கான்டக்ட். பிராமணா பிறந்த சந்தியாவந்தனம் பண்ணணும், அப்பா இல்லை தர்ப்பணத்தை பண்ணோம், வருஷா வருஷம் பிரத்யாப்திக ஸ்ராத்தம் பண்ணோம், இதெல்லாம் செய்ய வேண்டிய காரியங்கள். அப்புறம் சில காரியங்களுக்கெல்லாம் நிஷிந்தமாக சொல்லியிருக்கு. நிஷிந்தங்கிறது டோன்ட்ஸ் ஆஃப் கான்டக்ட். பொய் சொல்லாத, திருடாத, வேற ஒருத்தனை ஏமாத்தாத,
ஒருத்தரை ஹிம்சை பண்ணாத, இப்படி எல்லாம் சொல்கிறதெல்லாம் நிஷிந்தம்னு பேர். எதெல்லாம் செய்யணும்னு சாஸ்திரம் சொல்லித்தோ அதை நான் செய்யலை, எதை செய்யக்கூடாதுன்னு தடுத்திருக்கோ அதை விபரீதமான சிரத்தையோடு செய்ய வேண்டிய காரியத்தில் காட்ட வேண்டிய சிரத்தைய செய்யக்கூடாத காரியத்தில் காட்டி விபரீதமான சிரத்தையோடு செஞ்சுட்டேன். இந்த ரெண்டு விதமான பாபத்துக்கும் உன்னுடைய ரெண்டு அக்ஷரங்கள் கொண்ட நாமாதான் பிராயஷ்சித்தம்ன. யத் கிருத்யம் தன்னகிருதம் யத் அகிருத்யம் கிருத்யவத்ததாசரிதம் துதுபயோரபி பிராயஷ்சித்தம் சிவதவ நாம அக்ஷரத்வயுகு. இந்த சிவநாமாவை அதனால்தான் மகான்கள்லாம் சொல்கிற போது நாமரப்பினும் சொல்லுனா நமச்சிவாயவே, நாம் மறந்தால் கூட நீ வாக்கள் வரணும்னா ரொம்ப புண்ணியம் இருந்தால் தான் சிவநாமா வரும், லேசர் வந்துடாது. பாபிகளுக்கெல்லாம் ரெண்டு கதவை போட்டு பூட்டியிருக்கான், டபுள் லாக்குன்னு சொல்லுவா பேங்கிங் பார்லன்ஸில். நம்ம கிரகங்களில் பொதுவாக ஒரு மெயின் டோர் அப்புறம் ஒரு கிரில் டோர் வேறு போட்டிருக்காளோனோ ஆடட் செக்யூரிட்டிக்காக. அந்த மாதிரி பாபாத்மனாம் பாபாத்மாக்களாக இருக்கிறவளுக்கு ரெண்டு கதவை போட்டு பூட்டியிருக்கு. ஓஷ்டத்வயஞ்சாபி புன கவாட்டு எவம் கவாட்ட யுகலாத்து வதனம் தரணாத்து கிம் நிஸ்தரேத்து சிவசிவேதி சிவேதி வாணிகி. பாபாத்மனம் தந்த புட்டம் கவாட்டம் ஓஷ்டத்வயஞ்சாபி புனக்கவாட்டம். பல்வரிஷ ஒரு கதவா, ரெண்டு உதடும் ஒரு கதவு. இந்த ரெண்டு கதவையும் தாண்டி என்னமா பாப்பிகளா இருக்கிறவாளுக்கு சிவா சிவா சிவாங்கிற நாமா வாக்கதை என்னமா வருன்னு கேட்டாள். எவம் கவாட்டயுகலாத்து வதனந்தராளாத்து கிம் நிஸ்தரேத்து சிவ சிவேதி சிவே திவாணி. சொல்லி பாருங்களேன், சிவான்னு சொன்னா உதடும் பிரியணும், பல்லு பல்வரிஷ சேர்ந்தாப்புல இருந்தால் சிவான்னு சொல்ல முடியாது, உதடு சேர்ந்து இருந்துட்டா சிவான்னு சொல்ல முடியாது. இது ரெண்டும் தெரிஞ்சு கொடுத்தாதான் சிவாங்கிற நாமா வரும். யாரோ பெரிய மகான் பண்ண ஸ்லோகம் இது. மகானுடைய வாக்குன்னு என்னமா தெரியும்னா என்னமா சிவநாமா வாக்கில் வரும்னு சொல்லக்கூடிய ஸ்லோகத்திலேயே மூணு முறை சிவநாமா சொல்ல முடியாது வச்சுட்டார். கிந்நிஸ்தரேது சிவ சிவேதி சிவே திவாணிஹி. அதனால்தான் தியாகர் வாழும் சிவசிவனராகான்னு கீர்த்தனை பாடினாள். இந்த சிவநாமாவை ஆத்மார்த்தமாக ஆராதிச்சா, பரமேஸ்வர அனுகிரகம் மாத்திரமில்லை மகாகுருக்களுடைய அனுகிரகம் கிடைச்சிடும். மகா பிரிவா ஒரு கிராமத்தில் கேம்ப்பு, ரொம்ப நாள் முன்னாடி அங்கே வயசான மடிபண்ணின்ற பாட்டி ஊற்றி எப்போதும் சிவநாமா சொல்லிகிட்டே இருப்பாளாம். அந்த பாட்டி தீர்த்தம் வாங்கிக்கிறதுக்காக வந்திருக்கா, தீர்த்த பிரசாதம் வாங்கிக்கிறதுக்காக வந்தபொழுது பெரியவா சர்வஜாலோனும் நீ சிவநாமா சொல்லி நான் கேட்கணும் நாளாம். பாட்டி ஆடி போயிட்டா, பயந்து ஓடி போயிட்டான். பெரியவாளுக்கு முன்னாடி நான் போய் என்ன சிவநாமா என்ன சொல்கிறதுன்னு மறுநாள் அன்னைக்கு தீர்த்தம் வாங்கிக்கிறதுக்காக வந்தா பாட்டி மறுபடியும் நீ சிவநாமா சொல்லி நான் கேட்டுட்டேன். நான் பெரியவா என்ன இருக்க, நீ காலத்தால் 4 மணிக்கெல்லாம் எழுந்திருந்து சிவநாமா சொல்லுவா. அந்த பாட்டி 3:30 மணிக்கு எழுந்திருந்து கொட்டகைக்கு போயிட்டு வரபோது பெரியவா அந்த பாட்டியுடைய வீட்டு வாசலில் இருந்து யாருக்கும் தெரியாமல் அந்த விடிகாலத்தால் வேலை இருட்டில் யாருக்கும் தெரியாமல் அந்த பாட்டி சொல்லக்கூடிய சிவநாமாவை 2 நிமிஷம் கேட்டுட்டு வந்திருக்கா. அந்த மாதிரி மகான்களுடைய அனுகிரகத்துக்கும் அது பாத்திரமாக பண்ணிடும் சிவநாமாவானது. அதனால்தான் இந்த சிவநாமாவுடைய பிரபாவத்தை சொல்லக்கூடிய சமயத்தில் 3 பேர் 4 வருடங்களில் 3 பேர் பஞ்சாட்சர பதிகம் பாடியிருக்காள். ஞானசம்பந்த பெருமான் கடைசியில் பாடின பதிகம் அது. அந்த பஞ்சாட்சர பதிகம் பாடிட்டு அப்படியே பரமேஸ்வரனோடு பரமேஸ்வரமாக பயமடைஞ்சு விட்டார். அதில் முதல் பாட்டாக காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உயிப்பதும் வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவதும் நாதன் நாமம் நமச்சிவாயவே. வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவதும் நாதன் நாமம் நமச்சிவாயவே. காதல்ங்கிறது நாம் ரொம்ப தப்பாக புரிஞ்சுன்னு இருக்கோம். நம்ம லெவலுக்கு கீழே இறக்கி அதை டீபேஸ் பண்ணி கொண்டு வந்துட்டோம். ஜீவன் பரமாத்மாவை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஜீவன் பகவானை அடையணுமே அடையணுமேன்னு ஏங்கக்கூடிய ஏக்கம்தான் அதுதான் காதல்னு பேர். காதலாகி கசிந்து மனசு உருகணும். பக்திக்கு ரொம்ப முக்கியமான லட்சணம் மனசு பாறாங்கல்லாம் இருக்கக்கூடாது, நெகிழ்ச்சி இருக்கணும்.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி. அதாவது தெரியாம பகவான் நாமா சொன்னாலே காப்பாற்றும். இப்படி ஒருத்தன் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஒருத்தன் ஓதினானே ஆனால் அவனை என்ன பண்ணுவது? கண்ணீரை கொட்டணும்னு சொல்ல, கண்ணீர் மல்கி ரொம்ப பக்கெட் பக்கெட்டாக ஜலத்தை கொட்டினான்னா ஏதோ இது ப்ராப்ளம், ஃபிசிக்கலாக ஏதாவது உடம்புல ப்ராப்ளம் இருக்கலாம். அப்படி பகவானை நினைக்கிற போது கண்ணீர் மல்கி நிற்கணும் கண்ணில். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை. வேதத்தை தான் ஓதறதுன்னு சொல்லுது. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் அப்படின்னு அவ்வே சொன்னார். ஒரு நாள் கூட வேதம் சொல்லாமல் இருக்கக்கூடாது. அதான் வேதோ நித்தியம் அதீயதாம்னு ஆச்சாரியார் பகவத்பாதார் சொன்னார். அந்த வேதத்துக்கு சமமாக வைஷ்ணவ கோவில்களாக இருந்தாக்க 4000 திவ்ய பிரபந்தம், சிவங்கோவிலாக இருந்துருத்தினாக்க 12 திருமுறைகள். அதனால இந்த திருமுறையை பாடக்கூடியவர்களுக்கெல்லாம் ஓதுவார்னு பேர் இருந்து. வேதத்துக்கு சமமாக அப்படி ஒரு பெருமை அந்த தமிழ் பாட்டுகளுக்கெல்லாம் இருக்கிறதுனால ஓதுவார்னு பேர் வந்தது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பதுகு. வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவதும் நாதன் நாமம் நமச்சிவாய. என்ன பண்ணும்னா இப்படி ஒருத்தன் மனசு உருகி பகவன் நாமாவை சிவநாமாவை சொல்லிவிட்டானே ஆனால் நன்னெறிக்கு உய்ப்பது. அவனை சரியான பாதையில திருப்பி மேலே உயர்த்தி விடக்கூடியது அந்த சிவநாமா. வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவதும் நாதன் நாமம் நமச்சிவாயவே. 4 வேதங்களுடைய பரமசாரம் என்னன்னா சிவநாமா தான் விட்டேன். இது ரொம்ப சூக்ஷ்மமான ஒரு விஷயம். வேதங்களுக்குள்ள யஜுர்வேதத்தை சிரஸா வேதமே சுஜித்து தஸ்யஜுரே வசிரஹ ரிக்தக்ஷிண பக்ஷஹ சாமோத்தர பக்ஷஹ அப்படின்னு தைத்தரி உபனிஷத்து. அந்த சிரஸா இருக்கக்கூடிய யஜுர்வேதத்தில் 100 சாக்கைகள், 85 சாக்கைகள் கிருஷ்ண யஜுர்வேதம், சாக்கைனா கலை, 15 சாக்கை சுக்ல யஜுர்வேதம். இந்த 100 சாக்கைகள்லையும் ஸ்ரீருத்ரன் இருக்கு. சாமத்துலேயும் ஸ்ரீருத்ரன் இருக்கு, ரிக்வேதத்தில் இருக்கு, யஜுர்வேதத்தில் இருக்கு. யஜுர்வேதத்தில் மாத்திரம் 100 சாக்கைகளில் ஒவ்வொரு சாக்கையிலையும் ஸ்ரீருத்ரன் இருக்கிறதுனால தான் அதுக்கு சதருத்ரியம், சதருத்ரியம்னு பேர். ஸ்ரீருத்ரத்துக்கு 100 பேர் சதருத்ரியம்னு பேர். 300 நாமாக்களால் பரமேஸ்வரன் போய் வேத மாதா நமஸ்காரம் பண்ணிருக்க. அதாவது வேதத்திலேயே வரக்கூடிய ஒரு திரிசதி ருத்ர திரிசதி ஒன்று தான். லலிதா திரிசதிகள்லாம் புராண அந்தர்கதமாக இருக்குது. இந்த ருத்ர திரிசதி ஒன்று வேதத்தில் நேரடியாக இருக்கிறதுனால இன்றைக்கும் பார்த்தேன்னா காஞ்சி காமகோடி பீட்டம் அந்த சம்பிரதாயத்தில் நித்தியம் சந்திரமோகேஸ்வரருக்கு திரிசதியால் அர்ச்சனை, இந்த வில்வத்தால் திரிசதி அர்ச்சனை. அந்த திரிசதி நமோ ஹிரண்யபாகவே நம அப்படின்னு ஆரம்பித்து நம ஆமீவக்கேபியோ நம இப்படி 300 நாமாக்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ரூபங்களையும் பரமேஸ்வர ஸ்வரூபமாக பார்த்து நமஸ்காரம் பண்ண சொல்லி கொடுத்ததுனால 8 அனுவாகங்கள், 2வது அனுவாகத்திலேருந்து 9வது அனுவாகம் பரியந்தம் நமகா நமகா நமகான்னு வர்றதுனால நமக்கம்னு ஒரு பேர். இந்த ஸ்ரீருத்ரத்துக்கு நமக்கம்னு ஒரு பேர். 200 தனி பெருமை. 82 பிரஷ்னம் இந்த யஜுர்வேதம், கிருஷ்ண யஜுர்வேதம் நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய ரிசென்ஷன் தைத்திரிய சாக்கையானது 82 பிரஷ்னங்கள் கொண்டதாக இருக்குது. 82 பிரஷ்னத்தில் ஒரே ஒரு பிரஷ்னம் தான் நமகான்னு ஆரம்பிக்கக்கூடியது. பரமேஸ்வரனுக்கு ஏற்பட்ட ஸ்ரீருத்ரம் ஒன்று தான் நமஸ்தே ருத்ர மஞ்சவ உதோ தகிஷவே நமஹா. இப்படி எத்தனையோ பெருமைகள். இப்போ நமக்கு ருத்ரத்துடைய பெருமை நம்ம விஷயம் இல்லை. இப்படி பிராசங்கிகமாக சொல்கிற போது ஏதோ ஒரு 3-4 விஷயத்தை பக்தர்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணித்து வாக்கில் வரும்படியாக சுவாமி செஞ்சு விட்டார் சொன்னேன். அவ்வளவுதான். இந்த ஸ்ரீருத்ரத்துடைய சாரம், ஸ்ரீருத்ரம் தான் இந்த யஜுர்வேதமே சிரஸாக இருக்குது. அந்த யஜுர்வேதத்தில் சம்மிதா பாகம் அதான் மூலம் மந்திரம். சாக்கையெல்லாம் அந்த மந்திரத்துக்கு பிராமணமாக இருக்கும். அதனால் சம்மித பாராயணம் பண்ணாலே வேதத்தை முழுக்க பாராயணம் பண்ண மாதிரி பெரியவாள்னா சொல்லுவாள். அந்த சம்மிதியானது 7 காண்டங்களாக இருக்குது. 7 காண்டங்களில் நடுநாயகமாக இருக்கக்கூடியது 4வது காண்டம். அந்த 4வது காண்டத்தில் 5வது பிரஷ்னம்தான் ஸ்ரீருத்ரம். அந்த ஸ்ரீருத்ரம் மொத்தம் 11 அனுவாகமாக இருக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் விஷயம். ருத்ரர்கள் ஏகாதசி ருத்ரர்களோ
அதனால் எல்லாமே மல்டிபிள்ஸ் ஆஃப் லெவன் தான். பரமேஸ்வரனுக்கு செய்யக்கூடிய ஆராதனைகள் எல்லாமே இந்த ருத்ரமும் 500 அனுவாகம், உடனே நாம் சொல்லக்கூடிய சமக்கமும் 500 அனுவாகம். சமக்கம் அடுத்த பிரஷ்னத்துக்கு அடுத்த பிரஷ்னம், நாதாங்காண்டும் அஞ்சாம் பிரஷ்னம் ஸ்ரீருத்ரம், ஆறாவது பிரஷ்னம் அஸ்மன் ஊர்ஜம்னு, ஏழாவது பிரஷ்னத்தில் ஒரு பாகம்தான் சமக்கம், அதுவும் 500 அனுவாகமாக இருக்குது. அனுவாகங்கிறது பல பஞ்சாசத் சேர்ந்த ஒரு பாகத்துக்கு அனுவாகம்னு பேர். ஆனால் அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண போனால் ரொம்ப இழுத்துட்டு போயிடும். பஞ்சாசத்னா 50 பதங்கள். என்ன பண்ணால் ரிஷிகள் மொத்தமாக சம்மிதம் முழுக்க 1,09,308 பதங்களாக இருக்குது. இஷேங்கிற பதத்தில் ஆரம்பித்து பந்துகுன்னு முடிகிற மட்டும் 1,09,308 பதங்கள். இது வந்து ப்ரோஸ் ஆட்டமாக இருக்கும். சம்மிதங்கிறது ப்ரோஸ் ஆட்டமாக இருக்கும். பொயட்ரி ஆட்டமாக வாக்கியம் வாக்கியமாக இருக்கக்கூடியது ஷாக்கை. ப்ரோஸ்னு வரும்போது 300-400 பதங்கள் சேர்ந்தாப்பில் ஒரு ஒரே வாக்கியமாக வரும்பொழுது மூச்சு விடாமல் சொல்ல முடியாது. மூச்சு விட்டால் என்னாகும், ஒரு இடத்துல நிறுத்தின உடனே அடுத்த பதத்துடைய ஸ்வரம் மாறும். இந்த பதத்துக்கும் முடிக்கிற போது ஸ்வரம் மாறலாம். அதனால் எப்படி மாறும், எப்படி சொல்லணும் அந்த பதத்தை, இதை தெரியணுமே. அதுக்காக என்ன பண்ணிவிட்டார் ரிஷிகள்னா, பதம் பதமாக, பதம்னா ஒரு வார்த்தைன்னு அர்த்தம், அப்படி வார்த்தை வார்த்தையாக பிரித்து கொடுத்துட்டார். அப்படி தான் 1,09,308 பதங்கள் வந்தது. 50 பதங்களாக சேர்ந்து அதுதான் பஞ்சாசத்னா 50. அது என்ன எடுத்து கலோக்கியல் யூசேஜில் பஞ்சாதீன்னு வந்துடுச்சு. பல பஞ்சாசத் சேர்ந்தது ஒரு அனுவாகம், பல அனுவாகங்கள் சேர்ந்தது ஒரு பிரஷ்னம், பல பிரஷ்னங்கள் சேர்ந்தது ஒரு காண்டம். 7 காண்டங்கள் கொண்டது தைத்திரிய சம்மித எஜுர்வேதத்தில். இந்த பரமேஸ்வரனை ஆராதிக்கக்கூடியது எல்லாமே மல்டிபிள்ஸ் ஆஃப் லெவனாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். இதையே ஒரு 500 வேதவித்துகள், 500 ஆவர்த்தி, ஒவ்வொருத்தரும் 500 ஆவர்த்தி, மொத்தம் 121 ஆவர்த்தி ஜபம் பண்ணால் ருத்ர ஏகாதசினியாக போயிடுத்து. அதுவே இன்னொரு 11 மல்டிப்ளை பண்ணேன்னாக்க 121 பேர் 500 ஆவர்த்தி, ஒவ்வொருத்தரும் 500 ஆவர்த்தி ஜபம் பண்ணால் மகாருத்ரமாக போயிடுத்து. 121 பேர் இருந்து தினம் ஒரு 500 ஆவர்த்தி, அந்த மாதிரி 11 நாள் பண்ணிவிட்டால் அதிருத்ரம். எல்லாமே மல்டிபிள்ஸ் ஆஃப் லெவனாக இருக்குது. பரமேஸ்வரனுடைய ஆராதனை கிரமம் அப்படி தான் இருக்குது. இந்த 11 அனுவாக்கங்களில் 8வது அனுவாக்கம், அதாவது வேதங்களுக்குள்ள யஜுர்வேதம் சிரஸ்ஸு, யஜுர்வேதத்தில் தைத்தரிய சமிதை தான் இன்றைக்கி ரொம்ப பிரசித்தமாக இருக்குது. அந்த தைத்தரிய சமிதையில் 4வது காண்டத்தில் 5வது பிரஷ்னமாக நடுநாயகமாக இருக்கக்கூடியது ஸ்ரீருத்ரம். அதில் 8வது அனுவாக்கம், அதுலேயும் ஒரு சுவாரஸ்யம், பரமேஸ்வரன் 8 ரூபங்களில் இருக்க, அஷ்டமூர்த்தி ஸ்வரூபத்துக்கு அபிஞான சாகுந்தலத்துடைய ஆரம்பத்தில் ஒரு ஸ்லோகத்தில் கலிதாசன் நமஸ்காரம் பண்ணாள். பிரத்யக்ஷாபி பிரபன்னா தனுபிகி அவதுனா தாபிரஷ்டாபிரீஷா. அதே மாதிரி அம்பாளும் 8 ரூபங்கள் இருக்க, அஷ்டமூர்த்தி ரஜா ஜெயித்ரி லோகயாத்ரா விதாயினி. இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்கணும், அம்பாளுடைய தினம். 8 ரூபங்களில் பார்வதி பரமேஸ்வரால் 2 பேரும் 8 ரூபங்களில் இருக்காருனால 8வது அனுவாகம் முக்கியம். இந்த 11 அனுவாகங்களில் 8வது அனுவாகம் தான் நமஸ்வமாயாங்கிற அனுவாகம். அதில் மத்தியமணியாக இருக்கக்கூடியது பஞ்சாட்சர மகாமந்திரம். அந்த பஞ்சாட்சர மகாமந்திரத்தில் நமகான்னு ஒரு பதம் பின்னாடி, பின்னாடி விபக்தி பிரத்தியம் கேஸ் எண்டிங்காக யாங்கிற அக்ஷரம், இது ரெண்டையும் எடுத்துட்டேன்னா சிவநாமத்தில் நிற்கும். அதனால வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவதும் நாதன் நாமம் நமச்சிவாயவேகே. ஒரு சின்ன திருஷ்டாந்தம் சொன்னேன். கிராமம், ஒரு வீட்டு வாச திண்ணையில் ஒருத்தர் உட்கார்ந்துருந்தார். யாரோ ஒருத்தர் வந்து கூப்பிட்டார், முக்கியமான ஒரு காரியம் நீங்கள் கூட இருந்தேன்னா எனக்கு பெரிய உபகாரமாக இருக்கும், வாங்கலேன். சாதாரணமாக ஒரு டவல் ஒன்று கையில் வச்சுருந்தால் அந்த டவல் அப்படியே திண்ணையில் போட்டுகிட்டே கிளம்பிட்டேன். இந்த டவல் அழுக்கிடவில் யாரும் மதித்து திருந்து போக மாட்டான்னு அப்படியே விட்டுட்டு போயிட்டேன். இதுவே ஒரு வெள்ளி பஞ்சபாத்திரத்தை வச்சுன்னு ஜபம் பண்ணியிருந்தார்னா அந்த வெள்ளி பஞ்சபாத்திரத்தை அப்படியே விட்டுட்டு போகிறா, இல்லை ஒரு மயில்கண் அங்கவஸ்திரம் இருந்தது அதை ஆற்றுக்குள்ளே கொண்டு போய் வச்சா, வெள்ளி பஞ்சபாத்திரமாக இருந்தால் ஆற்றுக்குள்ளே வச்சா போகிறாதுன்னு கம்போர்டுக்குள்ளே வச்சு பூட்டினார். பொன் கல்யாணத்துக்காக தட்டாங்கடையிலேருந்து நகையெல்லாம் வந்திருக்கு. அது எப்படி இருக்குது சரியா, சூரிய வெளிச்சத்தை பார்க்கணும்னு வாசல் இருந்து பார்த்துருந்தார். யாரோ ஒருத்தர் வந்து கூப்பிட்டாருன்னா அந்த கபோர்டில் வச்சு நகையை பூட்டினா போகாது, அந்த கபோர்ட்லேயே
இன்னொரு லாக்கர் இருக்கு, ஒரு பூட்டுக்கு ரெண்டு பூட்டா லாக்கருக்குள்ள வச்சு பூட்டணும்னு நினைக்கிறேன். விலைமதிக்க முடியாத ஒரு பெரிய ரத்னம், ஒரு 1000 கேரட்ல ஒரு ப்ளூ ஜாக்கெட் டைமண்ட் இருந்துருக்குன்னு வச்சுங்க. நம்ம வாக்காளர் சொல்றதுக்கு அதுக்கு ஒன்றும் காசு பணம் தேவையில்லையே. 1000 கேரட்டே இருக்கணுமே, அதில் போய் தரித்திரமா ஒரு 10 சென்ட்னு சொல்லப்படாது. 1000 கேரட்ல ப்ளூ ஜாக்கெட் டைமண்ட், வைரத்திலேயே ரொம்ப வசத்தி இந்த ப்ளூ ஜாக்கெட், அந்த ப்ளூ ஸ்டிஞ்சு ஒன்று தெரியும், அந்த டால் அடிக்கும். அந்த மாதிரி ஒரு ரத்னம் இருந்துருச்சுன்னா என்ன பண்ணுவா, ஆற்றில் வச்சுக்கிறதுக்கே சேஃப் இருந்தேன்னு சொல்லி எங்கேயாவது இதுக்கு ஒரு வால்ட் சேஃப் டெபாசிட் வால்ட் ஏற்பாடு பண்ணி அதுக்கு ஏதாவது தனியாக வாடகை கொடுத்து இன்சூரன்ஸ் எல்லாம் ஏற்பாடு பண்ணி இப்படி எல்லாம் காவந்து பண்ணுவா. ஆனால் இந்த இன்சூரன்ஸு பேங்கிங் சிஸ்டம் இதெல்லாம் ஒரு சில நூற்றாண்டுகளுக்குள்ளே வந்த விஷயந்தானே. ஆனால் ரத்னங்கள்லாம் உலகம் ஆரம்பித்த காலத்துலேருந்து இருக்குது. எத்தனை கோடிக்கணக்கான வருஷங்கள் முன்னாடி பார்த்தேன்னாலும் ரத்னங்கள் இருக்குது. அந்த ரத்னங்களை எப்படி ரட்சிச்சிருப்பாங்க அந்த காலத்தில்? அதனால் பழைய காலத்தில் வால்மீகி சொல்கிறேன், ரத்னங்கள்லாம் தனியில் ஒருத்தர் இருக்கக்கூடாது, ராஜாக்கள்கிட்ட இருக்கணும். ஏன்னா அவருக்கு பெரிய கஜானா இருக்குது, காவலுக்கு ஆட்கள்லாம் இருக்கா, அவர் எல்லா விதமான செல்வாக்கும் அவர்கிட்ட இருக்குது, பலம் இருக்குது. அதனால ரத்னம் ஹி பகவன் ஹே ஏதது ரத்னஹாரி ச பார்த்திவஹா, ரத்னங்கள் ராஜாவுடைய கஸ்தூரியில் தான் இருக்கணும். அப்படி ஒரு தனியாக இருக்கக்கூடிய தனவானிடத்தில் இது மாதிரி ஒரு ரத்னம் இருந்துருச்சுன்னு வச்சுங்க. பழைய காலத்தில் அதை எப்படி காவந்து பண்ணியிருப்பாங்க கொஞ்சம் நினச்சி பாருங்க. கிராமங்களில் கிரகங்கள், பழைய காலத்து கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு தனியாக ஒரு அறை இருக்கும், அந்த அறை எப்போதும் பூட்டியே இருக்கும். அந்த பூட்டை திறந்துட்டு உள்ளே போனால் கடங்காட்டமாக ஒரு பெரிய பெட்டி, அந்த பெட்டியை பார்த்தாலே உடனே ஒரு சந்தேகம் வரும், இந்த வீடை கட்டினப்புறம் இந்த பெட்டியை உள்ளே கொண்டு வந்தாளா, இந்த பெட்டியை வச்சுட்டே நாலு பக்கத்துலையும் செவிரி எழுப்பினாளான்னு நினைக்க முடியாது. பெரிஷாக ஒரு பெட்டி, அதில் அந்த காலத்தில் இப்போ டிஜிட்டல் லாக்கிங் தான் சொல்கிறா, அந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாதுன்னு இந்த டிண்டுகள் போட்டுன்னு ஏதோ பெருசாக ஒரு பூட்டு பூட்டி வச்சுருப்பா. அதை திறந்து பார்த்தா அந்த பெட்டிக்குள்ளே ஒரு பெட்டி, அதுக்கு ஒரு பூட்டு, அப்புறம் திறந்து அப்படி போயிட்டே இருந்தால் பெட்டிக்குள்ளே பெட்டி பல பெட்டிகளுக்கு அப்புறம் கடைசியில் உள்ளே ஒரு பட்டுரை சுற்றி வச்சுருக்கா, சின்னதாக ஒரு பெட்டியில் வெல்வெட்டெல்லாம் போட்டிருக்கக்கூடிய பெட்டியில் பட்டுரை சுற்றி வச்சுருக்கா இந்த 1000 கேரட் ப்ளூ ஜாக்கெட் டைமண்டை. அந்த இத்தனை பெட்டிகளுக்கும் இருக்கக்கூடிய பூட்டுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஷாபி, அத்தனை சாவியும் சேர்ந்து ஒரு சாவி கொத்து. அந்த சாவி கொத்தை எஜமானர் இடுப்பை விட்டு அந்த சாவி கொத்தை கயட்ட மாட்டேங்கிறார். இவர் ஏதோ ஸ்நானத்துக்காக போக வேண்டியிருக்குன்னா பத்னிகிட்ட கொடுத்துட்டு போகிறார், அந்தம்மா ஸ்நானத்துக்கு போகிறதா இருந்தால் புருஷன் கொடுத்துட்டு போகிறார். இவ ரெண்டு பேரை தவிர மூணாவது ஒரு நபர் கையில் வரவே வராது அந்த சாவி கொத்து. குழந்தைகளுக்கு கூட தெரியாது உள்ளது மாதிரி இருக்குன்னு, விவரம் தெரியாத குழந்தைகளுக்கு சொல்லப்படாது. அப்புறம் கடைசி காலத்தில் இனிமேல் நாம் பிழைக்க மாட்டோம்னு தோணித்துன்னா அப்போ பிள்ளையை கூப்பிட்டு சொல்லுவார், இது மாதிரி பெரிய ரத்னம் இருக்குப்பா, நம்ம குடும்பத்தில் பரம்பரையாக வந்திருக்கக்கூடாது, ஜாகிரதையாக வச்சுக்கோ அப்படின்னு கடைசியில் தனக்கு இனிமேல் முடியாமல் போயிடுத்துன்னு தெரிகிற போது சொல்வாளாக இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப ரகசியமாக ரட்சித்து வந்தாலும் அந்த மாதிரி பெரிய ரத்னம் இந்த சிவநாமங்கிறது, சொல்ல முடியாத பெரிய ரத்னம். அதனால் ரிஷிகள் எப்படி காமந்து பண்ணானாக்க, இந்த பட்டுது சுத்துற மாதிரி நமகான ஒரு பதம் முன்னாடி, யாருங்கிற விபக்தி பற்றியும் இன்னொரு பக்கத்தில் பஞ்சாட்சரம் ஆயிடுச்சு. அதை 8வது அணுவாக்கம், ருத்ரத்துடைய 8வது அணுவாக்கம்னு ஒரு பெட்டிக்குள்ளே வச்சா, அதை ஸ்ரீருத்ரம் என்ற ஒரு பெட்டிக்குள்ளே வச்சா, அதை 4வது காண்டம் என்ற ஒரு பெட்டிக்குள்ளே வச்சா, அதை சப்தகாண்டாத்மகமாக இருக்கக்கூடிய கிருஷ்ண யஜுர்வேத தைத்தரிய சம்மிதை என்ற பெட்டிக்குள்ளே வச்சா, அதை கிருஷ்ண யஜுர்வேதம் என்ற ஒரு ஒரு அறைக்குள்ளே வச்சா, அதை வேதமயமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகத்துக்குள்ளே வச்சு ரட்சித்து கொடுத்தார். இது பரம சூக்ஷ்மமாக தேவரகசியமாக இருக்குது. இட் இஸ் நாட் மென்ட் டு பி ப்ராட்காஸ்ட் ஆல் இன் சென்ட்ரி. இது ரொம்ப பெரிய பொக்கிஷம் இது. அதனால் யார் தகுந்த பாத்திரமோ தகுந்த அதிகாரிகளோ அவளுக்கு தான் உபதேசமாக கிடைக்கணும்னு இது எல்லாத்துக்கும் ஒரு மாஸ்டர் கீ. இந்த பேங்க்கில் லாக்கர் வச்சுருக்கிறவர்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம லாக்கருக்கு ஒரு ஷாவி இருக்கும், நாம் மாத்திரம் போய் நம்ம ஷாவியை மாத்திரம் போட்டு ஆப்ரேட் பண்ண முடியாது. அதுக்குன்னு இன்சார்ஜாக யாரோ ஒரு ஆஃபீஸர் இருக்கார், அவர் தங்கிட்ட ஒரு மாஸ்டர் கீ வச்சுருந்துருக்கார். ஒரு 50 லாக்கர் இருந்தால் 50 லாக்கருக்கு ஒரு மாஸ்டர் கீ இருக்கும், அவருடைய சாவி நம்ம சாவி ரெண்டையும் போட்டால் தான் திறக்கும். திறந்துட்டு அவர் போயிடுவார், அப்புறம் நீ உள்ளே என்ன வச்சுருக்கேன்னு பார்க்கறது அவர் வேலை இல்லை. அந்த கான்ஃபிடென்ஷியாலிட்டி மெயின்டைன் பண்ணோம், அதனால் அவர் போகிறது தான் சரி, வெளியில் போயிடுவார். உனக்கு வேணுங்கிறத நீ எடுத்துக்கலாம், இல்லை வைக்கணும்னா வைக்கலாம், பூட்டின்னு வந்துடலாம். பூட்டுற போது நம்ம சாவியை மாத்திரம் போட்டு பூட்டின்டா போகும், திறக்கிற போது அந்த மாஸ்டர் கீ தேவையாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு மாஸ்டர் கீ, இத்தனை பூட்டு இத்தனை பொட்டியும் திறக்கிறதுக்கு ஒரு மாஸ்டர் கீ. அந்த மாஸ்டர் கீயானது குருட்ட இருக்குது,
குரு மூலமாக உபதேசமாக வரக்கூடியவனுக்கு மாத்திரம்தான் இந்த வேதத்துடைய சாரமாக பஞ்சாட்சரம் இருக்குது சிவராமா இருக்குங்கிறது அவளுக்கு தான் புரியும். எல்லாருக்கும் புரியணும்னு அவசியம் இல்லை. இது மறை மறைஞ்சிருக்கிறதுனால்தான் மறை வேதம். அதனால் இந்த மறையுடைய சாரமாக வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவதும் நாதன் நாமம் நமச்சிவாயவே. அந்த வேதங்களுடைய வாஸ்தவமான தாத்பரியம் என்னன்னாக்க பரமேஸ்வரன் தான் தாத்பரியம். அதனால்தான் மாணிக்க வாசகர் என்ன பண்ணார், திருவாசகம் பாடினார். திருவாசகத்துக்கு உருகாதார் எவ்வாசகத்துக்கும் உருகார் அப்படின்னு ஒரு வசனம் ஒன்று உண்டு. பாடினார்னா அவர் ஒன்றும் பேனா பென்சில் எடுத்துட்டு ஃபஸ்ட்டு டிராஃப்ட் செகண்ட் டிராஃப்ட்டு கட் பண்ணி இதை ஆட் பண்ணி இதை டிலீட் பண்ணி இப்படிகள்லாம் மார்க்கெல்லாம் போட்டு சிரமப்படலை. அது மாட்டில் அனுபூத்தி பொங்கிண்டு வருது, திருவாசகமாக வருது. இதை யாராவது எழுதணுமே. ஏன்னா அவர் டிக்டேட் பண்ணார்னா எழுதுறதுக்கு ஒரு ஸ்டெனோகிராஃபர் ஒருத்தர் வேணுமோனோ. முதல் ஸ்டெனோகிராஃபராக பிள்ளையார் இருந்தார் பாரதத்துக்கு. மாணிக்க வாசகர் பாடக்கூடிய திருவாசகத்துக்கு பரமேஸ்வரனே ஸ்டெனோகிராஃபராக இருந்துட்டார். அந்த காலத்தில் ஆஃபீஸில் வேலை செஞ்சவா ஸ்டெனோகிராஃபிங்கிறது இப்போ ஆல்மோஸ்ட் இட் இஸ் அப்சல்யூட் ப்ரொஃபஷனாக போயிடுச்சு. ஒரு காலத்தில் 50 வருஷம் முன்னாடி 70 வருஷம் முன்னாடி எல்லாம் இட் வாஸ் தி பாஸ்போர்ட் டு ஏ ஜாப் ஃபார் மோஸ்ட் மிடில் கிளாஸ் பீப்புள் பர்டிகுலர்லி ஃப்ரம் தி பிராமின் கம்யூனிட்டி. இட் வாஸ் அ பாஸ்போர்ட் டு ஏ ஜாப். இன்றைக்கி அப்சல்யூட்டாக போயிடுச்சு இந்த ஸ்டெனோகிராஃபி. இதை ஸ்டெனோகிராஃபி ப்ராக்டிஸ் பண்ணவங்களுக்கு தெரியும். டைப் பண்ணுறது என்ன பண்ணுவோம், டிக்டேட் பண்ண ஆஃபீஸருடைய இனிஷியலும் டைப் பண்ண ஸ்டெனோகிராஃபருடைய இனிஷியலும் ரெண்டையும் கீழே டைப் பண்ணுவோம். ஏன்னா நாளைக்கு ஏதாவது கேள்வி வந்து விட்டால் யார் டிக்டேட் பண்ணால் யார் டைப் பண்ணால் ரெஸ்பான்சிபிலிட்டி மஸ்ட் பி ஃபிக்ஸ்டு. அதுக்காக அப்படி இனிஷியல்ஸை போடுறது வழக்கம். அது மாதிரி இவர் என்ன பண்ணார், இவர் தானே எழுதியிருக்கார், இவர் தான் ஸ்கிரைபாக இருந்திருக்கார் பரமேஸ்வரன். அதனால் தன்னுடைய பெயரை திருச்சிற்றம்பலம் அப்படின்னு போட்டுட்டார். இந்த திருவாசகத்தை கேட்டுட்டு ஊரில் இருக்கக்கூடிய பெரியவாள்லாம் மாணிக்க வாசகத்தை வந்து நீங்கள் எழுதினோன்னு கேட்டாள். ஆமாம்னா இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டாலாம். என்ன அர்த்தம்னா, உடனே தமிழ் பண்டிதர் சொல்கிற மாதிரி பொழிப்புரேஷன்தான் பிரயோஜனம் இல்லை, அர்த்தம் தானே வேணும், இங்கே வாங்குவோம்னாள். நேர சிதம்பரத்தில் போய் உள்ள நடராஜாவுக்கு காட்டினாள். திருவாசகத்துக்கு இவன் தான் அர்த்தம்னால் உள்ளே போனால் மறைஞ்சு போயிட்டாள். சரிதம் தெரியாதபடி போயிடுச்சு. மூணு பேருக்கு அந்த மாதிரி சிதம்பரத்தில் அனுகிரகம், அப்பைதீட்சர் ஒன்றும் மாணிக்க வாசகர் ஒன்றும் நந்தனார் ஒன்றும், மூணு பேருக்கும் சரிதம் தெரியாமல் சேர்த்து விட்டாள். திருவமுருதூரில் ஐயாவாளை சேர்த்துட்டாள். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாளை சேர்த்துட்டாள். சரிதம் தெரியாதபடி சேர்த்து விட்டாள். அந்த மாதிரி இந்த வேதத்துக்கு தாத்பரியம் என்னன்னா பரமேஸ்வரன் தான். இது பல இடங்களில் திருமுறையெல்லாம் பார்த்தேன்னா பல இடங்களில் வேதத்துடைய மெய்ப்பொருள்ங்கிறத சொல்லியிருக்கார். நான் சாம்பிளுக்கு ஞானசம்பந்தருடைய தேவாரம் மாத்திரம் ஒரே ஒரு பாட்டு சொன்னேன், வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவதும் நாதன் நாமம் நமச்சிவாய வேகே. அவ்வளவு பெருமை இந்த சிவநாமாவுக்கு, இவ்வளவு பெருமைன்னு ஒரு வரம்பு கட்டி சொல்லவே முடியாது. சுமார் 300 வருஷங்கள் முன்னாடி போதேந்திராளுக்கு காண்டம் பண்ணுறியா, ஆனால் வெள்ள வேஷ்டியில் ஸ்ரீதர ஐயாவாள்னு மகான் இருந்தார். அவ பரமேஸ்வரனுடைய அவதாரம்னு சொல்லுவாள். அப்படியே பரமேஸ்வரனை போல ஜொதிப்பானா, ஸ்ரீகண்டமிவ பாஸ்வந்தம் சிவநாம பாராயணம் ஸ்ரீதரம் வெங்கடேசாரியம் ஸ்ரேயசே குருமாஸ்ரயேகே. சிவநாமாவை பரப்பறத்துக்காகவே ஏற்பட்ட அவதாரம் சிவநாம பாராயணம் ஸ்ரீதரம் வெங்கடேசாரியம் ஸ்ரேயசே குருமாஸ்ரயேகே. அவருடைய வாக்கில் எப்போதும் சிவநாமா. சிவன்டையும் பரமேஸ்வரனுடைய அடியார்கள்ட்டையும் எல்லையில்லாத பக்தி. இதை தவிர லௌகிகமாக ஏதாவது ஒரு பேச்சு ஒரு விவகாரம் இருந்தால் அந்த கொஞ்சம் கூட மனசு திரும்பாது, பரம வைராக்கியம். இதெல்லாம் பஜனை சம்பிரதாயத்தில் ஐயாவாள் மேலே இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள்னா இது ரொம்ப ஸ்பஷ்டமாக சொல்கிறது. ஈஷே தஸ்யச்சனாமணி பிரவிமலம் ஞானோகோகோ தயோகோ ஊர்ஜிதோகோ பிரேம பிரேமச்ச தத்பரேஷு விரதிச்சேகே அந்யத்ர சர்வத்ர ஜாயிஷேக்ஷா விரதிச்ச அந்யத்ர சர்வத்ர ஜாயிஷேக்ஷா
கருணாச்சயஸ்ய நியத விருத்திகி ஸ்ருதஸ்ய பியோ தம் வந்தே நர ரூபம் அந்த கதி புகு ஸ்ரீ வெங்கடேஷோ குரு குகு இஷேதஸ்ய ஜனமணி பிரவிமலம். பகவான்கிட்டையும் பகவானுடைய நாமாவலியும் அத்தியந்தமான பக்தி. பிரேம பிரேமச்ச தத்பரேஷு பகவானுடைய அடியார்கள்ட்ட அத்தியந்தமான பிரேமே. விததிச்ச அந்யத்ர இதை தவிர லௌகிகமான விஷயங்கள் எதிலையுமே ஆசை இல்லை. பரம வைராக்கியம் சர்வத்ர ஜாயிஷேக்ஷா எதை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் பரமேஸ்வர ஸ்வரூபமாக பார்க்கறது. ஈஷேக்ஷா நியதாச்ச எஸ்ய ஈஷேக்ஷா நியதாச்ச எஸ்ய விருத்திகி ஸ்ருதஸ்யாபியம் தம் வந்தே நரரூபம் அந்த கரிப்பும். சம்பிரதாயத்தில் என்ன சொல்வானாக்க, ஈஷேக்ஷா கருணாச்ச எஸ்ய நிகிதா விருத்திகி, அதாவது கருணைங்கிறது ரக்தகதமாக இருக்குது. ஸ்ருதஸ்யாபியம் அவரை போய் யாராவது ஆசிரிச்சுட்டா அவள்கிட்ட அளவு கடந்த கருணை. ஈஷேக்ஷா கருணாச்ச எஸ்ய நியதா விருத்திகி ஸ்ருதஸ்யாபி யம் தம் வந்தே கேனர ரூபமூ. கர்ண பரம்பரையா வந்திருக்கக்கூடிய கதை எப்படின்னாக்க, இந்த ஸ்லோகத்தை போதேந்திராள் ஐயாவாள் மேல பண்ணாள்னு சொல்லுவாள். போதேந்திராள் 59வது பீடத்துல காஞ்சிகாமக்குடி பீடத்துல ஆச்சாரியாளா ஜெகத்குருவா பிரகாசிச்ச மகானவா. இவா பரமேஸ்வர ஸ்வரூபமா இருந்தாலும் வெள்ள வேஷ்டியில் இருக்கா. அதனால டெக்னிக்கலி பார்த்தா போதேந்திராளுக்கு இவா சிஷ்யா. சிஷ்யாளுக்கு போய் நான் நமஸ்காரம் பண்ணுறேன்னு ஒரு குரு ஒரு பீட்டாதிபதி சொன்னாக்க சிஷ்யாளுக்கு ஸ்ரேயஸ்கரமாக இருக்குமா அது. அதனால தம் வந்தே நர ரூபமந்த கரிப்பும் மனுஷ ரூபத்தில் வந்திருக்கக்கூடிய பரமேஸ்வரன் நமஸ்காரம் பண்ணுறேன்னு சொன்னார். யாருன்னு ஸ்பெசிஃபை பண்ணல. இவர் பூர்த்தி பண்ணுறதுக்குள்ள அஷரீர வாக்கு பூர்த்தி பண்ணுறது ஸ்லோகத்தைன்னு பெரியவாள்லாம் சொல்லுவா. ஸ்ரீ வெங்கடேஷம் குரு குகு. அவளுக்கு ஒரு பெரிய ஒரு சிரமம், அவளுடைய பெருமையை காட்டுறதுக்காக பகவான் பண்ண ஒரு லீலை ஒன்று ஏற்பட்டது. அவ பண்ற ஸ்ரார்த்தம் அன்னைக்கு பஞ்சபவனத்தை சேர்ந்தவா பின்னாடி வயல்ல ஏதோ பேசிட்டு போறா. அவளுக்கு ரொம்ப பசி போல் இருக்கு. இங்க சமையல் நடந்துட்டு இருக்கு, ஸ்ரார்த்தத்துக்கு வேணுங்கிற சமையல் எல்லாம். இன்னைக்கு ஐயர் வீட்டில் ஏதோ விசேஷம் போல் இருக்கு, சமையல் மனம் வருது அப்படின்னு பேசிட்டு போறா. இது இவர் காதில் விழுந்துருச்சு. ஒருத்தர் யாராக இருந்தாலும், பிராமணனாக இருந்தாலும் அந்நியனாக இருந்தாலும் மோந்து பார்த்துட்டா அது அப்புறம் பிதர்களுக்கோ தேவதைகளுக்கோ ஆராதனத்துக்கு உதவாது. அதனால அவன் பசியோடு இருக்கான். எல்லாமே பகவானுடைய பரமேஸ்வர ஸ்வரூபம் தானே. நாய் ரூபத்திலையும் நாய் மாம்சத்தை சாப்பிடக்கூடிய சண்டாளன் ரூபத்திலையும் ஸ்வபியஸ்வபதிபியஸ்டோ நமஹா அப்படி இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுக்கு நமஸ்காரம்னு வேதம் சொல்லித்தே எல்லா ரூபத்திலையும் வந்தான் இருக்கான். அதனால சமைச்சிருக்கக்கூடிய பதார்த்தத்தெல்லாம் அந்த பஞ்சபவனத்தை சேர்ந்தவாளுக்கு கொடுத்து சொல்லிவிட்டார். அப்புறம் மறுபடியும் அடுப்பெல்லாம் சுத்தம் பண்ணி மறுபடியும் தம்பதிகள் ஸ்நானம் பண்ணி மறுபடியும் அந்த சாதத்துக்கு வேணுங்கிற பாக்கங்கள்லாம் ஆரம்பித்தாள். இதுக்குள்ள கிராமத்தில் நன்னா பரவிடுச்சு இந்த செய்தி. சாதத்தன்னைக்கு பஞ்சபவனத்தை சேர்ந்தவனுக்கு போய் ஆகாரம் கொடுத்துருக்கார். இவர் கிரகத்தை நாங்கள்லாம் சாதத்துக்கு வரமாட்டோம்ட்டார். அவர் சொன்னார், இவர் மகானாக இருந்ததுனால சாஸ்திர விதிகளுக்கு கட்டுப்படாமல் இருக்கிறது கூட அவருக்கு உரிமை உண்டு. ஆனால் மகான்கள்னா அப்படி சாஸ்திர விதியை மீறமாட்டார். நீங்கள் ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்கோ. நான் வேணும்னு பண்ணல, அவள் ரொம்ப பசியோடு இருந்தா. அதனால அவளுக்கு கொடுத்தப்புறம் வீடு முழுக்க சுத்தம் பண்ணியாச்சு, அடுப்பு ஆரம்பியாச்சு, மறுபடியும் ஸ்நானம் பண்ணியாச்சு, அப்புறம் தான் பார்க்க பண்ணிட்டு இருக்கோம். அது போராதுன்னு தோணித்துன்னா நான் என்ன பிராயச்சித்தம் பண்ணினா நீங்கள் எல்லாம் வந்து சாதத்தை நடத்தி கொடுப்பேன்னு சொல்லுங்கோ. கங்கையில் போய் ஸ்நானம் பண்ணா நாங்கள் ஒத்துப்போம் அப்படின்னா. இன்னைக்கு வசதியாக இருக்கக்கூடவன் கோடீஸ்வரனாக இருக்கிறவன் ஒரு சார்ட்டர்ட் ஃப்ளைட் எடுத்துன்னு போய் ஒரே நாளில் காசியில் போய் கங்கா ஸ்நானம் பண்ணிட்டு திரும்பி வந்துடலாம். ஆனால் அந்த காலத்தில் இது ஒரு 300 வருஷம் முன்ன நடந்த சமாச்சாரம் போனோம். காசி யாத்திரைன்னு சொன்னாலே வருஷக்கணக்காகும், கால்நடையாக தான் போவாள். திரும்பி வந்தாதான் நிச்சயம். அது மட்டும் திரும்பி வருவரா வரமாட்டாரான்னு ஒன்றும் சொல்ல முடியாது. அப்படி இருக்க இன்னைக்கு திதியில ஸ்ராத்தம் நடக்கணுமே, இல்லைன்னா நஷ்டமாக போயிடுமே. அந்த திதியில விட்டு போயிடுச்சுனாக்க பெரிய தோஷமாக போயிடுமே. அப்போ போய் கணத்தடியில் போய் கதர்னா ஐயாவ
எட்டு ஸ்லோகங்கள். பரமேஸ்வரன் நினைச்சு கதவுல கங்காதராக்கியாகிரத்ரநான்யா, எனக்கு கங்காதருடைய நாமாவத்தவரை எனக்கு கதி கிடையாது, அப்படியே கணத்திலேருந்து கங்கை பொங்கின்னு வந்ததாக சொல்லுவாள். மகான் சிவன் சார் எழுதுகிற போது அவ கங்கைக்கே காசிக்கே கிளம்பிவிட்டாள். கிளம்பி போகக்கூடிய வழியில் திவ்யரூபலாவண்யத்தோட ஒரு இளம் பெண்ணை பார்த்தா, எங்கே போகிறேன் கேட்டாள். காசி போயிட்டு இருக்கேன் கங்கா ஸ்நானத்துக்காகன்னு சொன்னாராம். நானே உங்கள் கிரகத்தில் இருக்கக்கூடிய கணத்துக்கு வந்துடுறேன், நீங்கள் காசி முட்டும் போய் சிரமப்பட வேண்டாம்னு சொல்லி அமாவாசை அன்னைக்கு வந்துடுறேன்னு சொன்னாள். அந்த கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு அந்த கிணத்துலேருந்து கங்கை ஆவிர்வவிச்ச தினம். ஐயாவாள் உற்சவம் இன்றைக்கும் திருவிசலூரில் ரொம்ப விசேஷமாக நடக்கிறது. பிரதி வருஷம் எத்தனையோ நூற்றுக்கணக்கான பக்தர்கள்லாம் வந்து ஒரு சொம்பு ஜலத்தையாவது அந்த கிணத்துலேருந்து இறைச்சி விட்டுண்டு கங்காதர நாமாவை சொல்லிவிட்டு பகவன் நாம கீர்த்தனம் பண்ணுறது, அங்கே சத்சங்கத்தில் ஈடுபடுறது, பிரசாதத்தை சாப்பிட்றது, இப்படியெல்லாம் இன்றைக்கும் இருந்துருக்கு. அது இத்தனை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இருந்தாலும் அந்த கூபத்திலேருந்து ஜலம் வந்துட்டே இருக்கு, இறக்கி இறக்கி வந்துட்டுருக்கு. சிவ நாமாவதான்னு சொன்னார், எனக்கு பரமேஸ்வரன் கதின்னு சொல்லலை. கங்காதராக்கியா கதிகி அத்திர நான்யா, வேற கதி இல்லை, பரமேஸ்வரனுடைய நாமா ஒன்றுதான் கதி. அவ ஒரு அற்புதமான ஒரு 60 ஸ்லோகங்கள் ஆக்கியா சஷ்டின்னு எழுதியிருக்க. ஆக்கியானா பேரு அர்த்தம். பரமேஸ்வரனுடைய நாமாவை பற்றி, சிவநாமாவுடைய பிரபாவத்தை பற்றி ஒரு 60 ஸ்லோகங்கள் எழுதியிருக்க. அதில் ஒரே ஒரு ஸ்லோகம் சாம்பிளுக்காக சொல்கிறேன். ததாக்கியாம் சௌக்கியஜனனீம் வந்தே பரமேஸ்வரன் நமஸ்காரம் பண்ணுறேன், பரமேஸ்வருடைய நாமாவுக்கு நமஸ்காரம் பண்ணுறேன், பரம சௌக்கியத்தை கொடுக்கக்கூடியவள் அந்த நாமா, லக்னத்தில் இருக்கக்கூடிய வாயில் இருக்கக்கூடிய தோஷத்தெல்லாம் திருடக்கூடியவள் அப்படின்னு முதல் ஸ்லோகத்தில் சொன்னாள். டைரக்டாக சிவநாமாவை ஒருத்தர் ஆசிரியிக்கணும்னு இல்லை, ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஒரு வியாஜத்துக்காக அந்த சிவநாமாவுடைய நிழலில் போய் அண்டிட்டான் ஒருத்தன். சிவம் பரம கல்யாணம் அவ்வியாஜ கருணாநிதிம் ததாக்கியாம் சௌக்கியஜனியும் வந்தே பக்தராகஹாரிணியும் அப்படின்னு ஆரம்பத்தில் சொன்னவர் இந்த ஸ்லோகத்தில் 2 எக்ஸாம்பிள்ஸ் சொன்னார். பரமேஸ்வருடைய நாமாவை டைரக்டாக உபாசிக்கல, ஏதோ ஒரு நிமித்தத்தில் இந்த சிவநாமா வாக்கில் வந்துடுச்சு. சரந்தீம் த்வச்சாயாம் சசிவதுபவாரா சிவசதீதி அதோ முக்கியா சூக்திஷு அபி ரசனையா சங்கலகதா பராகம் பிரம்மாத்யாஹ பதகதிதமஞ்சந்தி சிரசா சிவாக்கே த்வநிஷ்டைஹி ஜிதமிதி கிமம்ப அத்புதமிதம். ஒரு கவி கதாநாயகனையோ நாயகியோ வர்ணிக்கிற போது சந்திரனை போல முகம் இருக்கு சசிவத்துன்னு எழுதினார். சசின்னு சந்திரனுக்கு பின் சசகான்னு சொன்னால் முயல், முயலை போல ஒரு கலங்கம் இருக்கிறதுனால சந்திரனுக்கு சசின்னு பேர். சசிவத்து அந்த சம்ஸ்கிருதம் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பாஷை. அது எப்படி வார்த்தைகள்னா பில்டப் ஆகிண்டே வருது பாருங்க. சசம்னா முயல், முயலை போல ஒரு கலங்கத்தை உடையவன் சசி சந்திரன். அந்த சந்திரன் தலையில் தரிச்சுன்னு இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுக்கு சசிதரன் அப்படின்னு ஒரு பேர். சந்திர சந்திரசேகரன்னு சொன்னாலும் விதுசேகரன்னு சொன்னாலும் 2015 ஜனவரி மாதம் 23 சிங்கேரி இருந்தேன். அன்னைக்கு 25 அன்னைக்கு அடியனுடைய உபன்யாசம் இருந்ததுங்க. அந்த பாடசாலையுடைய 125 வருஷத்தை முன்னிட்டு ஒவ்வொரு பிராந்தத்துலேருந்து ஒவ்வொரு பாஷையில் ஒரு உபன்யாசக்காரை கூப்பிட்டு ஏதோ சொல்ல சொல்லியிருந்தால் தமிழ்நாட்டிலேருந்து அடியனுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிது. அப்புறமா தான் அது ரொம்ப நாள் முன்னாடி தீர்மானம் எடுத்து அப்புறம்தான் 23 சன்னிதானுக்கு ஆசிரமம் கொடுக்குறாருன்னு தெரிஞ்சுது. அதனால் 2 அட்வான்ஸ் பண்ணிவிட்டு முன்னாடி போய் சேர்ந்து விட்டேன் சிங்கேரியில். அன்னைக்கு சாயங்காலம் சதஸில் பப்ளிக் மீட்டிங்கில் அனுகிரக பாஷணத்தில் மகா சன்னிதானம் சொன்னேன். என்னுடைய பரமகுருவுடைய பெயரை கொடுக்கணும் சிஷ்யனுக்குன்னு ஆசை. அவள் ரொம்ப பிராதஸ்மரணியாள், பெரிய மகான். ஆனால் பரமகுருனா குருவுடைய குருன்னு அர்த்தம். அவள் பேரை சொல்லிவிட்டு அப்புறம் சிஷ்யனை கூப்பிட முடியாது, அந்த பேரை சொல்லி கூப்பிட முடியாதே. அதனால் அதே அர்த்தம் பொருந்தும்படியா கொஞ்சம் மாற்றி சந்திரன் விதுன்னு சொன்னாலும் சந்திரன் சொன்னாலும் சோமன் சொன்னாலும் சசின்னு சொன்னாலும் எல்லாம்
ஒரே அர்த்தம்தான். அதனால சந்திரங்கிற பதத்துக்கு பதிலாக விதுவை வச்சு இதெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேன். அவள் தான் சங்கரமாக சொல்லிவிட்டா, அந்த பேரை கொஞ்சம் மாற்றி விதுசேகர பாரதின்னு. அதனால தான் அவளுக்கு சன்னிதானத்துக்கு தீட்சாராமம். சந்திரசேகர பாரதி சுவாமிகளை ஸ்மரணம் பண்ணிட்டு சந்திரசேகர பாரதி சுவாமிகள் இவளுக்கு சன்னிதானத்துக்கு பரமேஷ்டி குரு, குருவுடைய குரு பரமகுரு, பரமகுருவுடைய குரு பரமேஷ்டி குரு, அவருடைய குரு பராத்பர குரு. இப்படி நாலு தலைமுறை பரியந்தும் ஆராதனை பண்ணுறது குருவை ஆராதிப்பாள். விதுன்னு சொன்னாங்க, விது இல்லை விது, நாலாவது நாலாவது தா விதுன்னு சொன்னால் சந்திரன் அர்த்தம். அந்த மாதிரி சசகா சசி சசிதரா அப்படி வருதோனும், சசிபத்து சந்திரனை போல முகம் இருக்குன்னு ஒரு கவி எழுத போனார். அவருக்கு ஒரு பெரிய புண்ணியம், சிவநாமா சொன்ன புண்ணியம் வந்துவிட்டேன்னா, சசியில் இருக்கக்கூடிய சியும் வத்தில் இருக்கக்கூடிய வாவும் சேர்ந்து ஒரு சிவநாமா எடுத்து சசிபத் உபவார சிவசதீதி. ரெண்டு பேர் கிராமத்தில் பாடசாலையில் படித்தாள், அப்புறம் சம்ஸ்கிருதம் படித்தா. ஒருத்தர் கிராமத்திலேயே ஏதோ வாத்தியாராக இருந்துட்டார், ஒருத்தர் பட்டணத்தில் இருந்து ஏதோ அந்த காலத்தில் ஸ்கூல் டீச்சராக சம்ஸ்கிருத டீச்சராக இருந்துட்டுருக்கார். அப்படி ஒரு 70-80 வருஷம் முன்னாடி சம்ஸ்கிருதம் படித்தவாளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்ததுன்னு. இவர் சென்னை மாநகரத்தில் எங்கேயோ ட்ரிப்ளிகேட் பக்கத்தில் ஒரு சின்ன ஃப்ளாட் வாங்கியிருக்கார் ஓவர் பீரியட் ஆஃப் டைம். இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பண்டிதர் ஏதோ ஒரு காரியமாக சென்னைக்கு வரும்படியாக இருந்தது. வந்தார் சாயங்காலம் ஒரு நாளைக்கு, இப்படி காத்தோட்டமாக மெரினா பீச்சில் நடந்துட்டு போகலாமே அப்படின்னு நடக்கிறதுக்காக போனார். நடக்கிறதுக்காக போனபொழுது ரொம்ப நாள் ஆச்சு, 30 வருஷம் ஆச்சு. அவருடைய பழைய ஃப்ரெண்டை, சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டை பார்த்து அவர் தற்செயலாக அங்கே சந்திக்கும்படியாக நேர்ந்தது. சம்ஸ்கிருதம் தெரிஞ்சவா ஒருத்தரை ஒருத்தர் சந்திச்சுருந்தா அதில் இருக்கக்கூடிய சௌக்கியமும் சந்தோஷமும் அலாதியான ஒரு சுகம்தான். ரெண்டு பேரும் சம்ஸ்கிருதத்திலேயே சம்பாஷணம் பண்ணிந்தா. அபி குஷலம், சர்வம் குஷலமேவ பகவத் கிருபையா, சௌக்கியமாக இருக்கேடா அப்படின்னு கேட்டார். பகவானுடைய கிருப்பையில் இதுதான் சௌக்கியம்தான். குத்ரதே வசதி, உன் ஜாக எங்கப்பா அப்படின்னு கிராமத்துலேருந்து வந்தவர் பட்டணத்தில் செட்டில் ஆகியிருக்கக்கூடிய தன்னுடைய சின்ன வயசுலேருந்து நண்பனாக இருக்கக்கூடிய சகாவை பார்த்து கேட்டார். குத்ரதே வசதி, அவர் அட்ரஸ் தான் சொல்கிறார், இங்கே கடல்கரை பக்கத்திலே தான் இருக்கு என் கிரகம். உபவார சிவசதிகி, அதாவது உபசமீபேன்னு அர்த்தம், கிட்ட பக்கத்தில் இருக்குது. உபவார சிவசதிகி சமுத்திரத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. இந்த ட்ரிப்ளிகேந்தே ஏதோ ஒரு வீடு வாங்கிட்டு போகிறவருக்கு இவர் வந்து வீடு இருக்கக்கூடிய இடத்த சொல்கிறதுக்கு தான் இப்படி பதில் சொல்லியிருக்கார். பரமேஸ்வரன் ஸ்மரணம் பண்ணிட்டு சொன்னதாக இல்லை, ஆனால் சிவநாமா சொன்ன பலன் வந்துட்டு. உபவாராசிங்கிற வார்த்தையில் இருக்கக்கூடிய சியும் வசதிகிங்கிற வார்த்தையில் இருக்கக்கூடிய வாவும் ஒன்றுல கடைசி அக்ஷரம் ஒன்றுல முதல் அக்ஷரம், இப்படி சேர்ந்த உடனே உபவாராசி வசதிகி, அதில் ஒரு சிவநாமா வந்துடுச்சு. இப்படி ரெண்டு திஷ்டாந்தங்கள் சொன்னால், தெரியாமல் ஒத்தன் சிவநாமாவை சொல்கிறதுக்கு ரெண்டு திஷ்டாந்தங்கள் சொன்னேன். சரந்தீம் துச்சாயம் சசிவதுபவாராசி வசதி, அதோ முக்கியா சுக்திஷு அபி ரசனையா சங்கலயத பராகம் பிரம்மாத்யாஹ பதகஜிதம் அஞ்சந்தி சிரசா சிவாக்கியேத்வம் நிஷ்டைஹி ஜிதமிதி கிமம்ப அத்புதமிதம். இப்படி தெரியாம சிவநாமா சொல்லிட்டார்னா ஒருத்தர் அவருடைய பாதத்தில் இருக்கக்கூடிய பாத தூளிகை பிரம்மாதி தேவர்கள்லாம் தரித்து சிரஸ் மேல் தரித்து ரொம்ப கொண்டாடுறாள். இல்லை என்ன ஆச்சரியம்னா, உன் நாமாவை சொல்லக்கூடுதா எப்போதும் ஜெகத்தோடு தானே பிரகாசிப்பாள். சிவாக்கே ஆக்கியாங்கிறது ஸ்ரீலிங்க சப்தம், அதனால் தாயாராக அந்த சிவநாமாவை பாவித்து சிவாக்கியேன்னு சம்போதனம் பண்ணாள். அம்மா சிவாக்கியேத்வம் நிஷ்டைகி ஜிதமிதி கிமம்ப அத்புதமிதம். இப்படி சிவநாமாவை தெரியாமல் சொன்னாலே இவ்வளவு பலன் தான். காதலாகிக்க சிந்து கண்ணீர் மல்கி ஓதக்கூடியவனுக்கு எப்பேற்பட்ட பலன்னு யார் சொல்ல முடியும்? இதை பெரியவாள்னா என்ன பண்ணுவா, இலைய போட்டு சமாராவனே சாப்பிட்டுன்னு இருக்கா, கொஞ்சம் அரிசி வடாமல் போடுங்கோலேன்னு கேட்பாளாம். இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய வடாத்த வேணால் பொறிச்சு போடலாம் ஒரு 10 நிமிஷத்தில். வடாத்துக்கு மாவு தயார் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக வடாம் காய போட்டு தயார் பண்ணி அப்போ போட முடியாதோனோ, என்ன இருக்கோ அதான் போட போகிறா.
வடான்னு சொன்னால் போகாதோ அரிசி வடான்னு சொல்லுவாள் என்ன அரிசி வடான்னு சொல்லும்போது அரிசியில் ஒரு சி வடாக்கில் ஒரு வா சேர்ந்து ஒரு சிவநாமா வந்துவிடுறது இப்படியெல்லாம் சிவநாமா சொல்கிறதுக்கு சமப்பட வேண்டாம் தற்செயலாக வந்துவிட்டுனா சரி சிவசிவா சிவசிவா சிவசிவான்னு சொன்னாலே தானாக அந்த சிவநாமா ரொம்ப சுலபமாக ரெண்டு அக்ஷரங்கள் இருக்கே இப்பேற்பட்ட சிவநாமா வேதங்களுடைய சாரமாக இருக்கக்கூடிய சிவநாமா மகான்களெல்லாம் அனுபவித்த சிவநாமா மகாபாபங்களை போக்கி பரமானுகிரகம் பண்ணக்கூடிய சிவநாமா அந்த சிவநாமா தெரியாமல் சொன்னாலே மகாபாபங்களை போக்கி வச்சிடும் அந்த சிவநாமாவுடைய பிரபாவம் தெரியாமல் இப்படி சிவத்வேஷத்தோட செய்கிறேளே சில பேருக்கு கேட்டுருக்கிறவாளுக்கு சந்தேகம் வரும் ஐயாவாள் கதைகள் தான் இப்போ 300 வருஷங்களுக்குள்ளே ஏற்பட்டது தானே எங்கேயோ ஏதோ ஒரு யுகத்தில் அம்பாள் தன் பிதாவுக்கு எடுத்து சொல்கிற சரித்திரத்தில் போய் இதை சேர்த்து சொல்கிறாளே உபன்யாசகர் அப்படின்னாக்க அம்பாள் இதை நினைச்சுன்னு சொன்னாள்னு அர்த்தம் இல்லை நாம அந்த நாமாவுடைய பெருமையை தெரிஞ்சுக்கிறதுக்காக பின்னாடி வந்த மகான்களுடைய வாக்குலேருந்தும் பிரமாணம் எடுத்துட்டுருக்கோம் அவ்வளவுதானே தவிர அம்பாள் சொல்கிறபோது நாக்கில் வந்துட்டா போதுமே ரெண்டு நாமா ரெண்டே ரெண்டு அக்ஷரங்கள் கொண்ட நாமா மகாபாபங்களை போக்கி வைக்குமே எஜ்ஜக்ஷரம் நாமகிராயிரிதம் ரிணாம் சகத் பிரசங்கா அகமா சுகந்தி தத் பவித்ர கீர்த்திம் தமலங்க சாசனம் பவானவோத்வேஷ்டி சிவம் சிவேதரஹா பவித்ர கீர்த்தி அவனுடைய கீர்த்தி பரம பாவனமான கீர்த்தியாச்சே அதுக்கு ஐ வில் ரிவர்ட் பேக் டு இட் ஷார்ட்லி ஏன்னா அது பெரிய சப்ஜெக்ட் இந்த பவித்ர கீர்த்திங்கிறதுக்கு 63 லீலைகள் பண்ணானே சொக்கநாதனாக இருந்துட்டு அப்பேற்பட்ட பிரபுவுடைய லீலைகள் முழுக்க திருவிளையாடல் புராணம் அப்படின்னு தமிழில் அதுக்கு மூலம் எங்கேன்னு பார்த்தேன்னா ஹாலாஸ்ய புராணம்னு இருக்குது சம்ஸ்கிருதத்தில் இந்த ஹாலாஸ்ய புராணத்துடைய சாரத்தை தான் சிவலீலார்ணவம்னு ஒரு கிரந்தமாக 1600 ஸ்லோகங்களாக அப்பேதீக்ஷுவாளுடைய தம்பி பௌத்திரனான நீலகண்ட ஈக்ஷுவாள் ரொம்ப அற்புதமாக அதை ரொம்ப ரசமான ஒரு காவியமாக பண்ணியிருக்காள் சிவலீலார்ணவம் அர்ணவம்னா சமுத்திரம் சிவலீலைங்கிறது ஒரு பெரிய சமுத்திரம் மட்டுமா இருக்கு சமுத்திரத்தில் அலை ஓஞ்சுதுன்னு இன்னைக்காவது உண்டா அந்த மாதிரி சிவலீலைக்கு முடிவுங்கிறது கிடையாது அது அனந்தமாக இருக்கு கிருஷ்ணனுடைய லீலை தான் அனந்த லீலான்னு நாராயண தீர்த்த சொல்லிவிட்டார் தரங்கத்தில் ஆனால் கிருஷ்ணலீலை மாத்திரம் அப்படி இருக்குன்னு நினைக்கக்கூடாது சிவலீலையும் அனந்தம்தான் அதனால்தான் சிவலீலார்ணவம்னு அந்த கிரந்தத்துக்கு நாமகரணம் பண்ணாள் நீலகண்ட வீச்சிருவாள் பரமேஸ்வரன் மேலே ஒரு அஷ்டபதி பண்ணோம்னு ஒரு ஆசை ஒரு மகானுக்கு சிவாஷ்டபதினு பண்ணிருக்கார் எப்படி கிருஷ்ணன் மேலே ஜெயதேவ சுவாமிகள் பண்ணாரோ அந்த மாதிரி சிவாஷ்டபதி அந்த பேரை பார்த்துட்டு நம்ம மகாபிரிவா பண்ணுவாளோ பண்ணதோ அப்படின்னு ரொம்ப பேருக்கு சந்தேகம் மகாபிரிவா பண்ணலை மகாபிரிவாளுக்கு 2 பீட்டம் முன்னாடி 66வது பீட்டத்தில் இருந்த பெரியவா அதாவது அவளுடைய அதிஷ்டானம் தான் கலவையில் இருக்குது அவள் கட்டாட்சம்தான் இவாளுக்கு சந்யாசமரத்துக்கு காரணமாக இருந்ததே 66வது பிரிவாக மனசால் தீர்மானம் பண்ணிவிட்டா இவா தான் அடுத்த பீட்டத்துக்கு வரணும்னு சொல்லி அனுப்புறதுக்குள்ள அவள் சித்தடைஞ்சு விட்டா அதனால 67 இவாளுடைய கசின் பதிலாக பூர்வாசிரமத்தில் இருந்தவர் அவள் வீட்டத்துக்கு வரும்படியாக இருந்தது 8 நாள் தான் இருந்தா அந்த பெரியவா ரொம்ப குழந்தை பிராயமாக இருக்கும் முகத்தை பார்த்தாலே குழந்தை பிராயமாக இருக்கும் அப்புறம் 68 தான் மகானா நம்ம மகாபிரிவா நம்ம வாழ்நாளில் பார்த்து நடக்கக்கூடிய நடமாடக்கூடிய தெய்வமாக பெரியவா 68வது பீடத்துக்கு வந்துட்டார் அந்த 66வது பீடத்தில் இருந்த பெரியவா அவளுக்கும் சந்திரசேகரேந்திர சரஸ்வதினு தான் பேர் சில பேர்கள்னால் அப்படி ரிப்பீட் ஆகி வரும் மகாதேவேந்திர சரஸ்வதி சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மாறி மாறி ரிப்பீட் ஆகி வரும் அதில் சந்திரசேகரேந்திர சரஸ்வதிங்கிற 66வது பீடத்தில் இருந்து பெரியவா பண்ணது தான் இந்த சிவாஷ்டபதிங்கிறது அந்த மாதிரி சிவதீரையே ஒரு பெரிய சமுத்திரமாக வர்ணித்தாள் நீலகண்ட தீட்சிருவாள் அந்த சரித்திரத்தில் எத்தனை சரித்திரங்கள் சொல்லுவோம் பவித்ர கீர்த்தி தமரங்க சாசனம் பவானகோத்வேஷ்டி சிவம் சிவேதரஹா அந்த பிரபுடைய கீர்த்தியில் எதை சொல்கிறது எங்கே ஆரம்பிக்கிறது எங்கே எங்கே போய் முடிக்கிறது யார் சொல்ல முடியும் இதை மதுரையில் மீனாட்சியுடைய புருஷனாக சாட்சாத் சுந்தரேஸ்வரனா சுவாமி பிரகாசிக்கிறார் 63 நாயன்மார்களில் 4 பேர் ரொம்ப முக்கியம் 63 சிலை இருந்தாலும் இல்லாட்டாலும் 4 பேருடைய சிலையாவது விக்கிரமாவது சிவங்கோவில்களில் இருக்கும் அதில் மாணிக்கவாசகர் ராஜாவுக்கு மந்திரியாக இருந்தவர் அவருடைய பெருமையை ராஜாவுக்கு எடுத்து காட்டணும்னு நினைச்சார் சுவாமி சிதம்பரத்தில் அந்த சுவாமிக்கு திரை போட்டிருக்கக்கூடிய இடத்துல ஒரு தீ பிடிச்சு கொடுத்து இவர் மதுரையில் இருக்கார்
இவர் மாட்டில் உட்காந்து போது திடீர்னு அந்த மேல் வஸ்திரத்தை அப்படி கசக்கி நெருப்பு பிடிச்சு விடுத்தே அப்படின்னு தன்னறியாம இன்வாலண்டரியாக கத்தி விட்டார். நல்லவேளை சமதம் ஆயிடுச்சேன்னா ரெண்டு நிமிஷத்துக்கெல்லாம். இவர் திடீர்னு இப்படி சொல்கிறாரே, அங்கே ஒன்றும் மதுரையில் ஒன்றும் நெருப்பு ஒன்றும் இல்லை, ராஜாவுக்கு இதை தெரிஞ்சுக்கணும்னு உடனே ஆள் அனுப்பிச்சால் எந்த டயத்தில் எந்த தினத்தில் இவர் சொன்னாரோ அதே டயத்தில் சிதம்பரத்தில் அக்னி பிடிச்சிருக்கு, சமதம் ஆயிடுச்சு, யாருக்கும் எந்த டேமேஜ் இல்லாமல் ரெண்டு நிமிஷத்தில் சமதம் ஆயிடுச்சு. இப்படி பகவான் ஒரு பெரிய தீரகை, இவர் மூலமாக சிதம்பரத்தில் நடந்த விஷயம் மதுரையில் வெளிப்படும்படியாக செஞ்சார். ஆனால் ராஜா புரிஞ்சிக்க முடியல, மாணிக்க வாசகர் பெரிய மகான்கிறத தெரிஞ்சிக்க முடியல. அதுக்காக பகவான் பெரிய லீலை பண்ணார். ராஜாவுக்கு நிறைய குதிரைகளெல்லாம் வாங்கணும்னு ஆசை, மந்திரிட்டு அதுக்கு வேணுங்கிற திரவியத்தை கொடுத்துருந்துச்சு, குதிரையை ஜாதி குதிரையாக வாஜின்னு சொல்லக்கூடிய ஜாதி குதிரையாக வேண்டு வரணும்னு அனுப்பிச்சுட்டார். அவர் யாத்திரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் ஆத்மநாதர் தன்னுடைய திருக்கோவில் சேவையை பூர்த்தி பண்ணணும்னு உத்தரவு பண்ண குதிரை வாங்கிறதுக்காக வந்திருக்கக்கூடிய திரவியத்தெல்லாம் சிவப்பணியில் அர்ப்பணம் பண்ணிவிட்டார். இது வந்து சாதாரணமாக இருக்கக்கூடிய மனுஷன் நம்ம மாதிரி இருக்கிறவா பண்ணால் தோஷமாக போகும், மிஸ்அப்ராப்ரியேஷன் ஆஃப் ஃபண்ட்ஸாக போயிடும். சாது தெய்வ சாதுவுடைய நிலைக்கு மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு அவளுக்கு பாபம் வந்து சேராது. இதெல்லாம் நம்மால் புரிஞ்சிக்க முடியாது, ஏன்னா ரொம்ப முரட்டு பக்தி. அந்த முரட்டு பக்தியில் சாதாரணமாக உலகத்தில் இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் கடந்து போயிடுறது. சிவப்பணிக்கு அர்ப்பணம் பண்ணுற இது மகான் சிவன் சார் தன் புஸ்தகத்தை எழுதியிருக்கார். முரட்டு பக்தி பண்ணக்கூடிய தெய்வ சாதுக்களுடைய விஷயத்தில் அவள் செய்யக்கூடிய காரியங்கள் அவளுக்கு பாபமாக அமையாதுன்னு எழுதியிருக்கார். அதனால் சிவப்பணிக்கு அர்ப்பணம் பண்ணிவிட்டாள். ரொம்ப நாள் ஆச்சு, போன மந்திரி இன்னும் திரும்பி வந்தா தெரியல, குதிரையும் வேண்டு வந்ததாகவே தெரியல. ஆட்களை விட்டு விசாரிக்க சொன்னால் ஏதோ கோவில் திருப்பணி நடந்துட்டுருக்குன்னு ஆட்கள்லாம் போய் சொல்லிவிட்டார். உடனே மகா கோபம் வந்துவிட்டு ராஜாவுக்கு கைது பண்ணி கொண்டு வரணும்னு உத்தரவு போட்டுவிட்டாள். இவர் ஒன்றும் ஜஸ்டிஃபிகேஷன் சொல்கிறதுக்கு தயாராகலை மாணிக்க வாசகர். ஆனால் சுவாமி அவருக்கு தோணி நாளைக்கு குதிரைகள்லாம் வரும்னு சொல்லுன்னு விட்டார் ராஜாட்ட. மறுநாள் நிற்க குதிரை வரும்னா எத்தனையோ குதிரைகள் வந்து நிற்கிறது, அந்த குதிரை எல்லாத்தையும் கூட்டினு வந்திருக்கக்கூடிய ஒரு ஆள் அவன், அவனே ராஜாவாட்டமாக இருக்கான். நல்ல நவரத்னங்கள்லாம் வச்சு அழைச்சிருக்கக்கூடிய ஆபரணங்கள்லாம் தரிச்சுண்டு பட்டு வஸ்திரம் உடுத்திண்டு அவனை பார்த்தாலே ஒரு ராயல் டிமீனரோடு இருக்கான். வாஸ்தவமாக நாம் கொடுத்த பணத்தை போல் 10 பங்கு அதிகமாக வேல்யூ இருக்கக்கூடிய குதிரைகள்னா வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷம். ஆனால் ராவோட ராவ என்ன பண்ணிவிட்டார் சுவாமி, இந்த குதிரைகள் எல்லாத்தையும் பரி எல்லாத்தையும் நரியாக மாற்றிவிட்டார். அப்படி உடனே கோபம் வந்துவிட்டு ராஜாவுக்கு ஏதோ ஏமாத்து வித்தியா இருக்குது, மாணிக்க வாசகரை ஜெயிலில் அடைக்கணும்னு உத்தரவு போட்டுவிட்டாள். இது தெய்வ சோதனைகள்ந்து அந்த மாதிரி மகான்களுடைய நிலைக்கு போய் சேர்ந்தவர்களுக்கு தான் அருளப்படக்கூடியது. இவருடைய பெருமையை நன்னா ஊர்ஜிதப்படுத்தி ராஜாவுடைய மனசில் புரியும்படியாக செய்யணும்னு திடீர்னு வைகையானது அப்படியே கரை விரண்டு ஓடுறது. ஜனங்கள்லாம் தவிக்கிறார், ராஜாட்ட வந்தால் ஒவ்வொரு குடும்பத்திலேருந்து ஒருத்தர் சமதானம் வேணும் அங்கே அப்படின்னு உத்தரவு பண்ணிவிட்டார். அந்த வயல் பக்கத்தில் வரப்பு கட்டுற மாதிரி நதி கரையில் பெரிய வரப்பு எழுப்பி அந்த பிரவாகம் உள்ளே வந்து ஸ்திதியை அழிக்காதபடி ஒவ்வொரு குடும்பத்திலேருந்து ஒருத்தர் உழைக்கிறதுக்காக அனுப்பணுங்க. ஒரு வயசான ஒரு பாட்டி ஏதோ புட்டு பண்ணி வித்துண்டு காலத்தை போக்கின்னு இருக்க, வேறு யாரும் ஆளே இல்லை, தன் கிரகத்திலேருந்து யாரும் போகலன்னா ராஜா கோச்சுக்கு போகிறாரு சிக்ஷைக்கு போகிறாருன்னு பயம். அந்த சமயம் பார்த்து நல்ல ஒரு வாலிபன் ஒருத்தவன் தான், உங்களுக்காக நான் போய் வேலை செய்யட்டுமா பாட்டின்னு கேட்டான். ஏதோ தெய்வமாக பார்த்து அனுப்பிச்சிருக்க போட்டிருக்கே, உங்க கூலி கொடுக்கறதுக்கு எனக்கு ஒன்றும் கையில் காய்ச்சி இல்லையே, ஏதோ நான் அதை புட்டு விற்றா அதில் வரக்கூடிய சொல்பமான திரவியத்தில் என் பசி ஆற்றிட்டு இருக்கேன், உனக்கு நான் என்னமா கொடுப்பேன், கூலி கொடுக்கறதுக்கு வசதி இல்லையே என்ன, கூலி ஒன்றும் கொடுக்க வேண்டாம், உடஞ்சி போன புட்டை கொடுத்தா போடுறோன்னு விட்டான். சரி போனால் போடுறது ஏதோ ஒன்று ரெண்டு உடஞ்சி போனால் அதை கொடுத்துருவோம்னா அன்றைக்கின்னு எல்லாமே உடஞ்சிட்டுருக்கு. இந்த வாலிபன் புட்டை சாப்பிட்டுட்டு சௌக்கியமாக இருக்கா, அங்கே ஒன்றும் வேலை செய்கிறதா தெரியல. ராஜா இன்ஸ்பெக்ஷன் பார்த்துன்னு வரக்கூடிய சமயத்தில் பார்த்தா இந்த ஒரே ஒரு இடத்துல மாத்திரம் அவன் மாட்டும் உல்லாசமாக இருந்துட்டுருக்கான், புட்டை சாப்பிட்டு சௌக்கியமாக என்ஜாய் பண்ணிட்டுருக்கான். மகாகோபம் வந்துட்டு ராஜாவுக்கு ஓங்கி ஒரு பெரும்பால ஒரு ஓங்கி ஒரு அடி அடித்தா ராஜா முதுகுலையே அடிக்கிற மாதிரி இருக்குது. அத்தனை பேர் மதுரையில் இருக்கக்கூடிய அத்தனை பேர் முதுகுலையும் பெரும்படி விழுந்திருக்கு. பரமேஸ்வரன் தான் வந்திருக்கார் வாலிபன் ரூபத்தில்,
நீலகண்ட சிவால் கேட்டால் வேத்திரம்னு சொன்னால் பெரும்பு வேத்திரகதி அந்த பெரும்பால அடிவாங்கக்கூடிய சமயத்தில் சர்வாத்மகதா பவதா வேத்திரகதி வேத்திரகதியை வாங்கக்கூடிய சமயத்தில் நீ எல்லா ரூபத்திலையும் அந்தரியாமியாக இருக்கேன்னு காட்டினேன் நீ எல்லாருக்கும் அடி விழுந்ததோனோ ஆனால் கரகத கபலகிராசே புனர் அபிநீதம் சிவாத்வைதம் ஆனால் அடி வாங்குறது மாத்திரம் நீ எல்லா ரூபத்திலையும் எல்லாருக்கும் அந்தரியாமியாக இருக்கேன்னு காட்டினேன் புட்டி சாப்பிட்றது மாத்திரம் அத்வைத்தமோ நீ ஒருத்தன் மாத்திரம் சாப்பிட்டிய எல்லாருக்கும் கொடுத்தியா இப்படி இருந்தால் ரொம்ப சுவாரஸ்யமாக பகவான்கிட்ட பேசுகிற மாதிரி ஸ்லோகங்கள்லாம் எழுதுவார் கரகத கபலகிராசே புனரபிநீதம் சிவாத்வைதம் இந்த புட்டுக்காக உடஞ்சி போன புட்டுக்காக மனுஷம் வந்த தினம்தான் ஆவணி மூலம்னு இன்றைக்கும் விசேஷமாக ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் அம்பாளுடைய நட்சத்திரம் மூலம் அது அந்த மாதிரி ஒரு மூல நட்சத்திரத்தை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறார் உற்சவமாக கொண்டாடுறார் நீலகண்ட சிவா சொன்னார் திராணே யோதி கிருதா சமஸ்த ஜகதம் தஸ்ய அம்புராசஹு சுகம் நித்ராணஸ்ய ததானி நித்ராணஸ்ய தாதுஷேபி சமயேகே பிரஷ்டைவனாதக்ஷ்யதே விஷ்டிம் குர்வதி தாம்யதி ஸ்ரமாத் உலகத்தை முழுக்க ரட்சிக்க வேண்டிய பொறுப்பு விஷ்ணுவுடைய பொறுப்பு அந்த விஷ்ணு இந்த மாதிரி ஒரு சமயத்தில் போய் கூட ஒரேடியாக வைகை பிறண்டு ஓடுறது முரட்டு பிரவாகமாக இருக்குது கரை பிறண்டு ஓடுறது அப்போ மாத்திரம் அப்போ கூட அவர் சௌக்கியமாக க்ஷீராபியில் பள்ளி கொண்டு சயனம் பண்ணிட்டு இருக்கார் நித்ராணஸ்திய ததானியமபி தாதிஷேபி சமயே பிரஷ்டாபி நோத நாதக்ஷதே ஏன் அப்படி படிச்சுட்டு இருக்கேன்னு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது விஷ்டிம் குர்வதி தாம்யதி ஸ்ரமாத் பாரோத்வகே வேத்ரகதி நீ அந்த சமயத்தில் நீ தானே புட்டுக்காக மனுஷம் வந்தது மாத்திரம் இல்லாமல் அடி வேற வாங்கினியே கஸ்யாக்வே கதகிஷ்யசி இமம் அனயம் சுவாமின் அநாதோக்கியசின யார்கிட்ட போய் சொல்ல முடியும் நாங்கள்லாம் யாராவது அடிச்சு விட்டான்னா தனக்குன்னு மனுஷா யாரும் இல்லை சொல்கிறதுக்குன்னு மனுஷா இல்லைன்னா பகவான்கிட்ட போய் முறையிடலாம் இது மாதிரி ஒரு சமம் வந்துட்டே அப்படின்னு சொல்லலாம் ஆனால் உனக்கு மேலே ஒரு நாத்தன் ஒருத்தன் இல்லை நீ யார்கிட்ட போய் சொல்வே கசி அக்ரே கதயிஷ்யசி மமனயம் சுவாமின் அநாதோக்யசி ஒரு கோஷ்டி சாதுக்கள் கோஷ்டிகள்லாம் கிளம்பித்தான் எல்லாரும் சேர்ந்து இதெல்லாம் சிவலீலாரணத்தில் சொல்கிறார் நீலகண்ட சிவாய் ஹே சந்த சுனுதாதுனீவ எல்லாரும் சாதுக்கள் தான் கேளுங்கோ இப்போவே போய் அஸ்மாபிவேத சிவே வாச்சியம் வேத்ரகதிம் விபஜன வயம் போக்தும் சமர்த்தா இதி கேசந்தை சுணுதாதுனைவ மிதித்தைகி அஸ்மாபிரேதிவே வாச்சியம் வேத்ரகதிம் விபஜன வயம் போக்தும் சமர்த்தா இதி நோச்சேத் பாதகதி ஷிலா பிரகரணம் கோதண்ட தண்டாகதி கண்டூஷாம்பு நிஷேசனம் சசகலம் சர்வம் விபாஜ்யம் பவேத் பரமேஸ்வரன் போய் கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லாமல் தீர்மானமாக சொல்லிடணும் இந்த பெரம்படிகள் எல்லாத்தையும் எங்களால் வாங்கிக்க முடியாது எங்களுக்கு சாமர்த்தியம் கிடையாதுன்னு சொல்லணும் இப்போ நாம் ஃபுல் ஸ்டாப் போடலன்னா என்ன ஆகும் எவனோ ஒருத்தன் பெரம்பால் அடிப்போம் ஒருத்தன் கல்லால் அடிப்பன் ஷிலா பிரகரணம் ஒருத்தன் காலால் உதப்பன் கோதண்ட தண்டாக திகி பாசுபதாஸ்திரத்தை கிரகிக்கிறதுக்கு முன்னாடி தன்னுடைய வில்லால் காண்டிவத்தால் பரமேஸ்வரன் மேலே ஒரு போடு போட்டானோன்னு அர்ஜுனன் அந்த மாதிரி கோதண்டத்தால் வில்லால் யாராவது அடிப்பன் ஒருத்தன் வாயில் இருக்கக்கூடிய ஜலம் எச்சல் கலந்த ஜலத்து உமீவன் கண்ணப்ப நாயனார போல கண்டூஷம்பு நிஷேசனம் சசகலம் சர்வம் விபாஜ்யம் பவேத்
எல்லாத்தையும் பங்கு போட்டுன்னு நாம் அனுபவிக்க முடியாது, இருக்கும் அதனால் எங்களால் முடியாதுப்பா அப்படின்னு அவன்கிட்ட போய் திட்டவட்டமாக சொல்ல வேண்டியதுதான். இப்படியெல்லாம் பல அற்புதமான ஸ்லோகங்களால் இந்த கெட்டத்தை அனுபவிச்சிருக்கார் நீலகண்ட வீசுவார். இப்படி மாணிக்க வாசகருக்காக நிறைய பரியாமாக்கி பரியாமாற்றி பரிய நிறையா மாற்றி இப்படிகள்லாம் பண்ணாலே இல்லை புட்டுக்காக மனுஷன் வந்து பெரம்படியை விட வாங்கினானே சுவாமி இந்த ரீதிகள்லாம் சொல்கிறதா. அங்கேருந்து மதுரையிலேருந்து இன்னும் வடக்கு நோக்கி வந்தேன்னா கிருஷ்ணாபள்ளியில் சுவாமிக்கு கல்யாண சுந்தரராக இருக்கார் ஒரு பக்கம், இன்னொரு பக்கத்தில் பார்த்தேன்னா தாயுமானவராக இருக்கார். மாதிருபூதேஸ்வரர்னு சம்ஸ்கிருத்தில் தமிழில் தாயுமானவர், ரத்னாவடின்னு ஒரு ஸ்திரீ கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய ஸ்திரீ. புருஷன் இங்கேயோ ரொம்ப அத்தியாவசியமான காரியமாக போயிருக்கார், வேறு யாரும் மனுஷா இல்லை. இவளுக்கோ இடுப்பு வழி எடுக்க ஆரம்பிச்சு விட்டு என்ன பண்ண தெரியல. தாயார் வரதா சொல்லியிருக்கக்கூடிய தாயார் வந்து சேர்ந்த பாடில்லை. எங்கே பார்த்தாலும் நாலு பக்கத்துலேயும் ஒரே வெள்ளமாக இருக்குது, வெள்ளத்தில் எங்கேயோ மாட்டிருக்கா தாயார். இடுப்பு வழி எடுத்துட்டா என்ன பண்ணுறது, கூட ஒரு ஒரு ஜீவன் கூட இல்லைன்னா இப்படி பிரசவிக்கிறது தெரியலையேன்னு எங்கிற போது தாயார் வந்து சேர்ந்தாள். வந்து பிரசவங்கள்லாம் வந்து ரெண்டு மூணு நாளில் பிரசவம் ஆயிடுச்சு, புருஷனும் அதுக்குள்ளே வந்து சேர்ந்து விட்டார். 11வது நாள் அன்னைக்கு புண்ணியவாதனம் பண்ணி நாமகரணம் பண்ணணும். வாசலில் வந்து ஒரு அம்மா நின்னா ரத்னாவளின்னு கூப்பிட்டாள். உள்ளே இருக்கக்கூடிய ரத்னாவளி முள்ள கொஞ்சம் நிதானமாக ஒரு மூணு நாலு முறை குரல் கொடுத்தப்புறம் வந்தா அங்கேருந்து, யார் நீன்னு கேட்டாள். நன்னா இருக்கு யார் நீன்னு கேட்கக்கூடிய கேள்வி, பெத்த அம்மாவை பார்த்து ஒரு பொண்ணு கேட்கக்கூடிய கேள்வியா, உள்ளவான்னு சொல்ல மாட்டியா. எங்கள் அம்மா வந்து 15 நாள் ஆயிடுச்சே, பிரசவமாகி இன்னைக்கு 11வது நாள் குழந்தைக்கு புண்ணியவாசம் நடக்க போகுது, இப்போ போய் யாரோ ஒருத்தர் வந்து எங்கள் அம்மானு கிளைம் பண்ணாக்க நான் ஒத்துக்க முடியுமா. என்ன இருக்குது நன்னா இருக்குது, பெத்த தாயாரை பார்த்து பேசக்கூடிய பேச்சாக இது, உனக்காக எவ்வளவோ சிரமப்பட்டு வெள்ளத்தெல்லாம் பொருட்படுத்தாமல் நான் மாட்ட ரொம்ப தூரத்துலேருந்து நடந்து வந்திருக்கேன், என்னை வாசலை வச்சு பேசியிருக்கேன் நாள், உள்ளே இருக்கா எங்கள் அம்மா இருக்கா நாள், போய் பார்த்தா அந்த அம்மா இல்லை. 15 நாளாக இருந்தவள் பகவான்னா தாய் ரூபத்தில் வந்திருக்காள், வந்த காரியம் முடிஞ்சு போயிடுத்து, அப்போ தான் அம்மா பொண்ணு ரெண்டு பேருக்கும் ஞானோதயம் சாட்சாத் சர்வேஸ்வரன் வந்திருக்கான்னு தாயார் ரூபத்தில். அதனால தான் தாயுமானவன் பேர், மாதிருபூதேஸ்வரன் சம்ஸ்கிருதத்தில் பேர். இப்படி தாய் ரூபம் தெரிச்சு பிரசவத்துக்கு முதற்கொண்டு கைங்கரியம் பண்ண தீரகை சொல்கிறதா, இல்லை இங்கே ஸ்ரீ காணகஸ்தியில் ஒரு வேடனாக இருக்கக்கூடியவனுக்கு பக்தியாக அவனுக்கு ஒரு பெரிய உயர்வை கொடுத்து 63வர்களில் ஒருவனாக அமைத்து கொண்டானே சுவாமி இந்த வைபவத்தை சொல்கிறதா. திண்ணன்னு பேர். இந்த சரித்திரங்கள்லாம் சம்ஸ்கிருத்தில் உபமன்யு பக்த விலாசம் அப்படின்னு ஒரு கிரந்தம் இருக்குது, அந்த கிரந்தத்தில் இந்த கண்ணப்பருடைய சரித்திரங்கள்லாம் நந்தனாருடைய சரித்திரங்கள்லாம் உபமன்யு பக்த விலாசத்தில் சொல்லியிருக்காள். இதை பெரிய புராணமாக தமிழில் வரும்போது பெரிய புராணமாக ரொம்ப அற்புதமாக நமக்கு ஒரு பெரிய பொக்கிஷமாக கிடச்சி கொடுத்து. இந்த திண்ணன்கிற வேடன் ரொம்ப ரத்தகிதமாக இருக்குது சிவபக்தி. இவனுடைய பக்தியை உலகத்துக்கு தெரியப்படுத்தணும் பகவான் திருவள்ளம் கொண்டார். பஞ்சபூத க்ஷேத்திரங்களில் ஒன்றும் இந்த காடகஸ்தி, பஞ்சபூத க்ஷேத்திரங்களில் வாயு க்ஷேத்திரமாக இருக்கக்கூடியது காடகஸ்தி, பிருத்வி க்ஷேத்திரம் காஞ்சிபுரம், அப்பு க்ஷேத்திரம் திருவானக்காவல், வாயு க்ஷேத்திரம் காடகஸ்தி, தேஜ க்ஷேத்திரம் தான் அதுதான் திருவண்ணாமலை, ஆகாச க்ஷேத்திரம் சிதம்பரம். இந்த காலகஸ்தியில் இன்றைக்கும் போய் பார்த்தேன்னா ஒரே ஒரு வழக்கு மாத்திரம் ஆடிண்டே இருக்கும் ஒரு தீபம், அது வாயு க்ஷேத்திரங்கிறதுனால. ஸ்வயம்புவா ஒரு லிங்கம், அந்த லிங்கத்துக்கு ஒரு வேதியர் ஏதோ தன்னால் முடிஞ்சது ஒரு ஒரு சும்பு ஜலத்தை விட்டு அபிஷேகம் பண்ணி ஏதோ கொஞ்சம் நைவேத்தியத்தை பண்ணி ரெண்டு விருதத்தை போட்டு இப்படி ஆராதனம் சங்கரமாக பண்ணிட்டுருக்கார். இந்த லிங்கத்தை பார்த்த உடனே கீழே ஒரு நாளைக்கு சொன்னேன், ஐச்சிக பக்தி வைத பக்தின்னு வித்தியாசம் உண்டு. ஆசைப்பட்டு செய்யக்கூடியது ஐச்சிக பக்தி, விதிப்பிரகாரம் செய்யணுமேங்கிறதுக்காக செய்யக்கூடியது வைதமான பக்தி. அந்த பிராமணர் பண்ணக்கூடியது வைத பக்தி, இவர் பண்ணுறது திண்ணன் பண்ணக்கூடியது ஐச்சிகமான பக்தி. பரமேஸ்வரனுக்கு ஸ்நானம்தான் ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு ஓடி போனால் அங்கேருந்து சும்பத தீர்த்தம் கொண்டு வந்து ஸ்ரீருத்ரன் சொல்லி அபிஷேகம் பண்ண தெரியுமா, நேர வாயிலேயே ஜலத்தை கொண்டு வந்து தன் எச்சல் கலந்திருக்கே இந்த ஆச்சாரங்கள்லாம் தெரியல, அவருடைய குலாச்சாரத்துக்கு தகுந்தாப்பில் வாயில எச்சலோடு கலந்து கொண்டு வந்து அதை ஒன் சிரஸ்த போய் உமிழ்ந்தாரே, உமிழ்ந்தபோது அதை கங்கா ஜலமாட்டமா சுவாமி ஏற்றுக்கிறியா, அடுத்தாப்பில் பகவானுக்கு பசிக்குமேன்னு தோணிச்சு. அங்கே ஒரு காட்டு பன்னியை வதம் பண்ணி
அந்த பன்னியுடைய மாம்சத்தை அக்னியில் அங்கேயே பக்குவம் பண்ணி அப்படியே நேர கொண்டு வந்து பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணா சரியா பக்குவமா இருக்கா இல்லையா தெரியணுமே. அதனால் தான் கொஞ்சம் சுவைத்து பார்த்து மீறி இருக்கிறத கொண்டு வந்து அர்ப்பணம் பண்ணுற போது சுத்தமாக இருக்கக்கூடிய அவிசு அன்ன சுத்தி பண்ணி வேத மந்திரத்தால் மதுமாதாருதா எதே மதுக்ஷரந்தி சிந்தவகா மாத்ரீர் இப்படிகள்லாம் மந்திரங்களை சொல்லி கொடுக்கக்கூடிய அவிசாட்டமா ஏத்துக்கிறியா சுவாமி. மறுநாள் அன்னைக்கு வேதியர் வந்தா பூஜைக்கு அசைவ துண்டங்கள்லாம் இருக்குங்க. இந்த பன்னி மாம்சத்தை பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிருக்காடோன்னு அதை பார்த்த உடனே இவருக்கு வயத்தை குமட்டணும். நல்ல பிராமணா இருந்தா அசைவத்தை நினைச்சாலே வயத்தை குமட்டணும். என்னது கையால் சுத்தம் பண்ணுறது கூட அறிவிருப்பாக இருக்கு. ஆசிரியர் வாக்கா சுவாமி சொன்னால் கொஞ்சம் ஒதுங்கி இருந்து மறைஞ்சிருந்து பாருங்கோ இன்னைக்கு பெரிய ஒரு அற்புதம் நடக்க போகிறதுன்னு விட்டாள். இவர் மறைஞ்சிருந்து பார்க்குறார். வழக்கம் போல் அன்னைக்கும் பரமேஸ்வரன் ஆராதனை பண்ணணும், அவருக்கு ஆகாரம் கொடுக்கணும், அபிஷேகம் பண்ணி வைக்கணும்னு தின்னம் வந்தால் ஒரே ஒரு கண்ணுலேருந்து ரத்தம் கசிஞ்சின் இருக்கு. ஆகா, பிரபுடைய கண்ணிலேருந்து ரத்தம் கசிக்கிறதே யோஜனை பண்ணல. உடனே தன்னுடைய கண்ணை ஒரு கண் எடுத்து பேர்த்து வச்சு விட்டாங்க. முத முதல்ல ஐ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணவர் யாரு அப்படின்னாக்க ரெண்டு பேருக்கு தான் அந்த கிரெடிட் போகணும். ஒன்று இந்த கண்ணப்பர், இன்னொன்று மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு ஐ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற மாதிரி தன் கண்ணையே எடுத்து பரமேஸ்வரனுக்கு அர்ப்பணம் பண்ண க்ஷேத்திரம் தான் வீழிமதை. விஷ்ணுபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய வீழிமதை அங்கே வீழ்நாதன்னு நேத்ராற்பணேஸ்வரன்னு பரமேஸ்வரனுக்கு பேர். தனோ ஒரு 1000 தாமரையால் பரமேஸ்வரன் ஆராதிக்கிறது அப்படின்னு சங்கல்பம். நாராயணனுக்கு ஒரு நாளைக்கு ஒரு புஷ்பம் குறையிறது, சஹஸ்ரநாமத்துக்கு ஒரு நாமா குறையிறது. இன்னொரு புஷ்பத்துக்காக தேடிண்டு அலைஞ்சின் இருக்கல. உடனே தாமரையை போல் இருக்கக்கூடிய தன் கண்ணையே எடுத்து அர்ப்பணம் பண்ணாலாம். அப்படி அர்ப்பணம் பண்ணதுனால அசுராளதாரியும் ஜெயிக்கக்கூடிய ஒரு பெரிய க்ஷேமத்தையும் மூவலகத்துக்கும் பாலகனாக இருக்கக்கூடிய பெருமைகள்லாம் எந்த பரமேஸ்வரன் இப்படி ஆராதிச்சு விஷ்ணு அடைஞ்சாரோ அப்பேற்பட்ட பரமேஸ்வரன்ட்டு போய் என்னுடைய மனசானது ஈடுபடட்டும்னு ஆதிசங்கர பகவத்பாதால் ஒரு ஸ்லோகத்தில், இது வந்து தசஸ்லோகி ஸ்துதின்னு பேர் இந்த ஸ்தோத்திரத்துக்கு. ஒவ்வொரு ஸ்லோகம் முடிகிற பொழுது தஸ்மின்மே ஹிருதயம் சுகே நரமதாம் சாம்பே பரபிரம்மணி விஷ்ணு யஸ்ய சகஸ்ரநாம நியமாத்து அம்போருகாணி அற்பயன் ஏகோனோபசித்தே சுநேத்திர கமலம் நைஜம் பதாப்ஜத்வஜே. அர்ச்ச அசுரசங்கதிம் விகலயன் த்ரைலோக்கியபாதோ பவத் தஸ்மின் மே ஹயம் சுகே நரமதாம் சாம்பே பரபிரம்மணி. எந்த பரமேஸ்வரனு போய் தன்னுடைய கண்ணையே ஒரு தாமரையாட்டமாக அர்ப்பணம் பண்ணி மூவலகத்துக்கும் பாதகனாக இருக்கக்கூடிய பெருமையை பரமேஸ்வரன் அடைஞ்சாலோ அப்பேற்பட்ட அந்த பரமேஸ்வரன் போய் என் மனசு ஈடுபடட்டும், அம்பாளோடு சேர்ந்து இருக்கக்கூடிய பரமேஸ்வரன்ட்டார் மனசு ஈடுபடட்டும்னு ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்லோகத்தில் ஆச்சாரியார் இதை சொல்கிறார். அந்த மாதிரி கண்ணையே அர்ப்பணம் பண்ணது விஷ்ணு ஒன்றும், அதே மாதிரி கண்ணப்பன் ஒன்றும். கண்ணப்பனுங்கிற பேர் இனிமே தான் வரப்போகுது. ஒரு கண்ணை பேர்த்து வச்சுட்டேன். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கவனிக்கணும். ரொம்பவே இந்த பக்தி மனசில் இல்லை, பெரியவாள் மூலமாக கேட்கலைன்னா விபரீத கிரகணம் வந்துடும். புலாத நிவேதனம் பண்ணாரே கண்ணப்பர், நாம் எதை வேணால் நிவேதனம் பண்ணலாம் பரமேஸ்வரனுக்குனாக்க கண்ணையே கொடுத்தாரு ஐயா, நம்மால் ஒரு கண்ணீர் கூட பெருக்க முடிகிறையே பகவானுக்காக. அப்போ கண்ணையே கொடுத்த கண்ணப்பனை போல நம்ம கம்பேர் பண்ணிக்கலாமா? அது தெய்வ சாது நிலையில் முரட்டு பக்தி கீழே சென்னே சிவன் சார் எழுதியிருக்காருன்னு அவளுக்கு இந்த சாதாரணமாக இருக்கக்கூடிய விதிமுறைகளெல்லாம் அவளை கட்டுப்படுத்தாது. இதுக்கு அப்பாற்பட்டு போனவர்கள் ஒரு கண்ணை பேர்த்து வச்சு விட்டார், இன்னொரு கண்ணிலேருந்து ரத்தம் கசிக்கிறது. ஒரு க்ஷணம் யோஜனை பண்ணாலாம், யோஜனை பண்ணது இன்னொரு கண்ணும் போயிடுமே, நமக்கு ரெண்டு கண்ணிலையும் பார்வை எழுந்துருவோமேன்னு அது கவலை இல்லை. ஆனால் ஒரு கண்ணை பேர்த்து வச்சுட்டோம், இன்னொரு கண்ணை பேர்த்தா பரமேஸ்வருடைய ரெண்டாவது கண் எங்கே ரத்தம் கசிகிறதோ அந்த கண்ணு நமக்கு இடம் தெரியாமல் போயிடுமே, அடையாளம் தெரியாமல் போயிடுமே. அப்படி ஒரு க்ஷணம் யோஜனை பண்ணால் திடீர்னு ஒரு பிரெயின் வேவ் அப்படியே தன் காலை தூக்கி காலில் இருக்கக்கூடிய பாதரட்சையோடு சேர்த்து
பகவானுடைய ரெண்டாவது கண் எங்கே ரத்தம் கசி இருந்தோ அந்த இடத்துல காலால் அடையாளம் வச்சுருந்தார். எந்த பகவானுடைய சரணத்தில் சிரஸை பதிச்சு நமஸ்காரம் பண்ணம்னு உலகத்தில் இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் காத்துருப்பாளோ, அப்பேற்பட்ட பரமேஸ்வரனுடைய கண்ணில் போய் தன்னுடைய பாதத்தை பதிச்சால் அதை ஒரு கூச்சத்தால் செஞ்ச ஆவாகனமாட்டமாக ஏற்றுகிட்டே பரமேஸ்வரா. இவர் கண்ணை பேக்க போனார், ரெண்டாவது கண்ணை பேக்கிறதுக்கு முன்னாடி அசலீல வாக்கு நீ பேக்க வேண்டிய அவசியம் இல்லை, யாம் புரிந்த திருவிழியாளர் உன்னுடைய பெருமையை உலகத்துக்கு காட்டுறதுக்காக செஞ்ச திருவிழியாளர் அப்பனுக்காக கண்ணையே கொடுத்ததுனாலும் இனிமேல் உனக்கு கண்ணப்பன் என்று பேர் இருக்கட்டும்னு சொல்லி பரமேஸ்வரன் ஆட்கொண்ட க்ஷேத்திரம்தான் காளஹஸ்தி. இன்னைக்கும் பார்த்தேன்னா காளஹஸ்தீஸ்வரா இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் பக்கத்திலேயே கொஞ்சம் தூரத்தில் கண்ணப்பனுக்குன்னு தனியாக ஒரு சின்னதாக ஒரு ஆலயம் ஒன்று இருக்கு. இதை சிவாநகரியில் ஒரு ஸ்லோகத்தில் ஆச்சாரியார் பகவத்பாதார் சொல்றார், மார்கவர்த்தித பாதுகா பசுபதேகே அங்கஸ்ய கூர்ச்சாயதே கண்டு சம்புனிஷேச்சனம் புரதி போகோ திவ்யாபிஷேகாயதே கிஞ்சித் பக்ஷிதமாம் சசேஷகபலம் நவ்யோபகாராயதே பக்திக்கின்ன கரோத்யகோ வனச்சரஹா பக்தாவதம் சாயதே. பக்தி என்னதான் பண்ணாது நாள் காட்டில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு வேடம் நமக்கு கொண்டு 63 ஒருவனாக வசத்து உட்காந்து வச்சுருமே இந்த பெரிய ஸ்தானத்தில். இப்படி காளஹஸ்தியில் கண்ணப்பனுக்கு அனுகிரகம் பண்ண வைபவத்தை சொல்கிறதா இல்லை திருநின்ற ஊருங்கிற க்ஷேத்திரத்தில் ஒரு பக்தர் சம்பு சித்தர், சம்பு சித்தர்னு பேர், சம்பு சித்தர்னு சம்ஸ்கிருதத்தில் உபமன்யு பக்த விலாசத்தில் அப்படி தான் இருக்குது. அந்த சம்பு சித்தருக்கு தான் தமிழில் பூசலார் நாயனார், பூசலார் நாயனார்னு சொல்கிறது. பரமேஸ்வரன் கோவில் கட்டி பார்க்கணும்னு மனசில் ரொம்ப நாள் ஏக்கம், ஆனால் பரம ஏழை சாப்பிட்றதுக்கே வழி இல்லை. ஏதோ கோவிலில் இருக்கக்கூடிய பட்டசாத்தை சாப்பிட்டு பசியாரின்றிருக்கார். இவர் போய் பரமேஸ்வரனுக்கு கோவில் கட்ட முடியுமா? ஆனால் கோவில் கட்டினாக்க செங்கலால் தான் எழுப்பணும், பெரிய நிறைய ரூபாய் செலவழிக்கணும்னு அவசியம் இல்லையே. மனசில் மனதனும் கோவிலில் மாதவன் என்னும் தெய்வத்தை நாட்டின்னு ஆழ்வார் சொன்னார். மனசில் ஒவ்வொரு கல்லாக கோவில் எழுப்பின்னு இருக்கார். இதே சமயத்தில் ராஜசேகரன்னு ராஜசிம்மன்னு ராஜா காஞ்சிபுரத்தில் இந்த கைலாசநாதருக்கு ஒரு கோவில், கைலாசநாதர் கோவில் இன்றைக்கும் இருக்குது காஞ்சிபுரத்தில். அந்த காலத்தில் 20 லட்சம் ரூபா செலவழித்து, சில பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி 20 லட்சம் ரூபா செலவழித்து அந்த கைலாசநாதர் கோவிலை எழுப்பி அதுக்கு ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு பூர்வாங்கமாக வேதவித்துகள்லாம் வந்து யாகசால காரியங்கள்லாம் பண்ணி ஒரு திங்கக்கிழமை அன்னைக்கு முகூர்த்தத்தை வச்சிருக்காள் ராஜசிம்மன்கிற ராஜா. ராத்திரியோட ராத்திரியாக சொப்னத்தில் சுவாமி தோணினாள், இந்த முகூர்த்தத்தில் எனக்கு வேற ஒரு கும்பாபிஷேகம் இருக்குது, அங்கே போனோம், நீ உன்னுடைய முகூர்த்தத்தை மாற்றி வச்சுக்கோ அப்படின்னு விட்டாள். பரமேஸ்வரனுக்கு ஒரே சமயத்தில் 10,000 இடத்துல இருக்க முடியாதா? இதெல்லாம் லீலை தானே. ராஜா நான் பெரிய ராஜா வச்சு 20 லட்சம் ரூபா செலவழிச்சு கோவில் கட்டிருக்கேனே, என்னுடைய கும்பாபிஷேகத்தை விட்டுட்டு வேற ஒரு இடத்துக்கு போகிறேன்னு சொல்கிறாரே சுவாமி, அப்படியெல்லாம் நினைக்கல. பகவான் வாஸ்தவத்தில் அங்கே போகிறாருன்னா அவர் ரொம்ப வசந்த பக்தராக இருக்கணும்னு சொல்லிவிட்டு இந்த திருநின்றபூரில் கோவில் நடந்துருக்கு, கோவில் திருப்பணி நடந்துருக்கு, நாமும் போய் இதை பார்க்கணும்னு உடனே தன்னுடைய கும்பாஷத்தை தேதியை மாற்றி வச்சுக்கிட்டார். வெடிகாலத்தால் சொப்னம் பார்த்தார், ஏந்திருந்தார், ஸ்நானத்தை பண்ணார், உடனே ஒரு சில சிம்பந்திகளை மாத்திரம் அழிச்சுட்டு தேரை போட்டுட்டு வேறு நேர கிளம்பி வந்துவிட்டார். காலத்தால 8 மணி இருக்கும் அங்கே வந்து பூசலாருடைய கிராமத்தில் உள்ள நுழைஞ்சார். இங்கே சம்பு சித்தர்னு யாராவது இருக்காளோ நாள், அங்கே ஏதோ ஒரு கோடியில் ஒரு கிரகம் இருக்குது, இடிஞ்சு விழுற மாதிரி ஒரு ஓலக்கூரை இருக்குது, அவர் கோவில் கட்டின்னு இருக்காராமின்னு கேட்டால் கிராமத்தில் இருக்கவா ஒத்திருக்கும், ஒன்றும் புரியல. கோவிலாவது கட்டுறதாவது ஊரில் இருக்கக்கூடிய கோவிலையே நிர்வாகம் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதி இல்லை, சுவாமிக்கு ஒரு நைவேத்தியம் பண்ணுறதே ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கு, புதுசாக எங்கள் கோவில் நிர்மாணம் பண்ணுறது தெரியலையே. இருந்தாலும் பகவான் சொல்லியிருக்கார், பகவானுடைய வாக்கு ஒரு நாளும் பொய்யா போகாது அப்படின்னு நேர சம்புச்சித்தருடைய கிரகத்துக்கு போனாள். சம்புச்சித்தருடைய கிரகமோன்னு கேட்டாள், அவர் பத்னி இருந்தாள். ஆமாம் நாள், நான் ராஜசிம்மன்னு ராஜா வந்திருக்கேன் காஞ்சிபுரத்துலேருந்து, அவரை பார்க்கணுமே நாள். அவர் 10 நாள் ஆச்சு உட்கார்ந்தவர் நிஷ்டையிலேருந்து எழுந்திருக்கல, ஸ்நானத்துக்காக எழுந்திருக்கல, மலமூத்திர விசர்ஜனம் பண்ணுறதுக்காக எழுந்திருக்கல, தீர்த்தபானம் பண்ணல, நானும் 10 நாள் தீர்த்தபானம் பண்ணல, காத்துட்டு இருக்கேன், அவர் கண்ணை திறக்கணும் காத்துட்டு இருக்கேன் நாள் பத்னி. எத்தனை நாளையானாலும் நானும் காத்திருந்திருக்கேன் நாள் ராஜா. காலத்தால் 8-8.5 மணிக்கு போய் சேர்ந்திருக்கார். 11 மணிக்கு கண்ணை திறந்தார் பூசலார்.
கண்ணை திறந்த உடனே, நீங்கள் கோவில் கட்டின்னு இருக்கலாமே, திங்கக்கிழமை இன்னைக்கு கும்பாபிஷேகம் முகூர்த்தம் வச்சிருக்கேன்னு கேள்விப்பட்டேன், அந்த கும்பாபிஷேகத்தை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். ராஜா, சுவாமி யார் சொன்னா உங்களுக்கு நான் கும்பாபிஷேகம் பண்ண போகிறேன் கோவில் கட்டிருக்கேன்னு யார் சொன்னான்னு கேட்டார் பூசலார். சுவாமி வந்து சொப்னத்தை கைலாசநாதன் எனக்கு சொன்னார். கேட்ட உடனே அப்படியே புல்லரிச்சு போயிடுத்து பூசலாருக்கு, கண்ணால் கண்ணீர் பெருக்கி, தீனம் மாம் ஸ்மிருதவான் சம்புஹு தனஹீனம் கிருபாநிதிஹி. நான் பரம ஏழை, ஒருவேளை நைவேத்தியம் கூட பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணுறதுக்கு வசதி இல்லாதவன், ஆனால் சுவாமிக்கு ஒரு கோவில் கட்டணும்னு ஆசைப்பட்டேன். ஒவ்வொரு கல்லாக மனசில் ஒவ்வொரு கல்லாக எழுப்பி இப்போ தான் முடிஞ்சிருக்கு அந்த கோவில். அந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும்னு நினச்சிருந்துருக்கிறோம். நீங்கள் வந்து சொல்கிறீங்களே பரமேஸ்வரன் இந்த கும்பாபிஷேகத்துக்கு வரணுங்கிறதுக்காக உங்கள் கும்பாபிஷேகத்துடைய தேதியை மாற்றி வச்சுக்க சொன்னார்னு சொல்கிறீங்களே. பிரபுவுடைய கருணையை நான் என்ன சொல்வேன், பரம ஏழையாக நிஷ்கிஞ்சனாக இருக்கக்கூடிய யோகியதே இல்லாத என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து நினச்சிண்டு இந்த கும்பாபிஷேகத்துக்கு வரேன்னு சொன்னானே சுவாமின்னு ஆனந்த கண்ணீர் பெருக்கின. அந்த கும்பாபிஷேகத்தை நான் பார்க்கணும்னு ராஜா, மனசில் கட்டின கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணால் எப்படி பார்க்க முடியும், எங்கே வெளியிலேருந்து ஒரு ஆள் கிடையாது, இவர் மாதிரி தனியாக உட்கார்ந்துருக்கார் ஆற்றுல. இந்த திங்கக்கிழமை அந்த லக்னம் வந்த உடனே நெஞ்சை காட்டி இங்கே காதை வைங்க ஒரு ஆளாக பூசலாம். ராஜா காதை வச்சு அங்கே 1000 குறவுகள் ஒரே மாதிரி சஹஸ்ராணி சஹஸ்ரஷோயே ருத்ரா அதிபூம்யாம் தேஷாகும் சகஸ்ரயோஜனே வதன்வானி தன்மசி அஸ்மின் மகத்யர் நவே அந்தரிக்ஷே பவ அதி நீலக்ரீவா ஸ்திகண்டா அஷர்வா அதஹ க்ஷமாசராஹ. இப்படி ருத்ரம் 1000 கண்டங்கள்லேருந்து ஒரே குரலாக ஸ்ரீருத்ரம் கேட்கறது, மேலதாள வாத்திய கோஷங்கள் கேட்கறது, துந்துபி வாத்தியங்கள் எல்லாம் முழங்கிறது, புஷ்ப விருஷ்டி வர்ஷிக்கக்கூடிய காட்சி மனக்கண்ணால் பார்க்கிறார், காதால் இந்த சப்தங்கள்லாம் கேட்கறது. அப்புறமா வேற முகூர்த்தத்தில் போய் இந்த கைலாசநாதர் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணார் ராஜான்னு சரித்திரம். இப்படி எத்தனை பக்தர்களுக்கு எப்படியெல்லாம் அனுகிரகம் பண்ணியிருக்க, இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு பெரிய ஒரு க்ஷேத்திரம். அந்த க்ஷேத்திரத்தை சொல்லாமல் பரமேஸ்வரனை பற்றி நினைக்க முடியுமா, சித்தவேஷனை நினைக்காமல் பரமேஸ்வரன் நினைக்க முடியுமா? சிதம்பரம் சிதம்பரம்னு சொன்னாலே தர்ஷனாத் அப்ரசதசி ஜனநாத்து கமலாலயே காஷ்யாந்தே மரணான் முக்திகி ஸ்மரணாத் அருணாச்சலம். தர்சனம் பண்ணத்தினாலேயே மோட்சத்தை கொடுக்கக்கூடிய க்ஷேத்திரம் சிதம்பரம். அதனால்தான் கண்டால் கலி தீரும்னு பாடினார் கோபாலகிருஷ்ண பாரதியார். அப்பே தீட்சுவால் போய் அந்த சித்தபேஷனுடைய சந்நிதி நின்று ரெண்டு ராஜா, ஒரு பக்கத்தை நேராக பார்த்தா நடராஜா, இந்த பக்கம் திரும்பி பார்த்தா கோவிந்தராஜா, இந்த ரெண்டு ராஜாக்கள் நடுவில் பக்தராஜாவாக இருக்கக்கூடிய அப்பே தீட்சுவால் நின்று, எனக்கு ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் தெரியல, ததா விபக்தி தருணேந்துஷேகரேகே, ஆனால் இளம் பெரிய தலையில தரிச்சிருந்துருக்காளே சந்திரசூர்ணா இருக்கக்கூடிய பிரபு, அந்த பிரபுட்டு தான் என் மனசானது என்னமோ ஈடுபடுறதுன்னு விட்டாள் அப்பே தீட்சுவாள். அவ பரமேஸ்வரன் போய் சொன்னால், நான் ரெண்டு தப்பு பண்ணிவிட்டேன், ரெண்டு பாபம் பண்ணிவிட்டேன், ரெண்டு பாபத்துக்கும் உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன், நான் க்ஷமாபணம் கேட்குறேன். முதல் பாபம் போன ஜென்மாவில் உன்னை நான் தரிசனம் பண்ணலை, ரெண்டாவது பாபம் அடுத்த ஜென்மாவில் நான் உன்னை தரிசனம் பண்ண போகிறது கிடையாது. போன ஜென்மாவில் தரிசனம் பண்ணதேன்னு என்னமா தெரியும்னா, போன ஜென்மாவில் நான் உன்னை தரிசனம் பண்ணியிருந்தா இந்த ஜென்மா எனக்கு வந்திருக்குமா, அடுத்த ஜென்மாவில் தரிசனம் பண்ண போகிறது இல்லைன்னு தீர்மானமாக எப்படி சொல்ல முடியும்னா, இப்போ நான் உன் தரிசனம் பண்ணிவிட்டேனே அடுத்த ஜென்மாவே வரப்போகிறது இல்லை, அடுத்த ஜென்மாவே வரலன்னா உன்னை என்னமா தரிசனம் பண்ண முடியும், அவ்வளவு தீவிரமான நம்பிக்கை. தரிசனம் பண்ணிவிட்டா மறுபடியும் ஜென்மா கிடையாது சித்தபேஷனை தரிசனம் பண்ணவர்களுக்கு. கமலாலயமாக இருக்கக்கூடிய திருவாரூரில் திறந்தால் மோட்சம், அது நாம் ஒன்றும் இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம அம்மாவுக்கு பிறந்தாமா இருந்திருக்கணும் திருவாரூர், பிறந்தாமா இருந்தால் போகாது. மாதா மகள் மாதாமியும் அங்கேருந்து பிரசவத்துக்கு நம்ம தாயார் நாம் கர்ப்பத்தில் இருக்கோது திருவாரூரில் போய் அங்கே போய் பிரசவிச்சிருக்கணும். ஏன்னா இப்போ பிறந்தா ஒரு இடம், பூர்வீகம் ஒன்றும் இருக்கக்கூடிய இடம் வேறு ஒன்றா இருக்கணும், திருவாரூர்மா எங்கேயோ டொரண்டோவில் போய் இருப்போம், கனடாவில் இருப்போம். அதனால் திருவாரூர்லேயே அந்த மாதாமகரும் மாதாமியும் இருந்து நம்ம அம்மா பிரசவத்துக்கு அங்கே போயிருக்கணும். காஷ்யாந்தே மரணான் முக்தி, இதெல்லாம் சிவக்ஷேத்திரங்கள். திருவாரூரில் தியாகராஜாவாக இருக்காள், அந்த தியாகராஜாவை பற்றி சொன்னாள், தியாகம் பண்ணுறதுக்குன்னு அனுகிரகம் பண்ணுறதுக்குன்னு வள்ளலாக இருக்காரோனோ, ஒன்றால் கொடுக்க முடியாத ஒரு விஷயம் உண்டுன்னு சேலஞ்சு பண்ணார் ஒரு பக்தர்.
இப்படி சேலஞ்ச் பண்ணுறாருன்னா, ஆமாம், ஒன்னால் ஒரே ஒரு விஷயத்தை கொடுக்க முடியாது, ஒரு ஜென்மாவை கொடுக்க முடியாது. அதுவா ஜென்மா கொடுத்தா கூட அம்மாவுக்கு பாரமாக இருக்கக்கூடிய ஜென்மா ஒன்னால் கொடுக்க முடியாது. தியாகராஜ மகாராஜ சேவையா கிண்ண லபியதே ஏகம் நலபியதே ஜென்மா ஜனனி கிளேஷ காரணம். தாயாருக்கு கிளேஷத்தை கொடுக்கறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஜென்மா ஒன்னால் கொடுக்க முடியாதுன்னு விட்டாள். காசியில் விஸ்வநாதனாக இருக்காள் சுவாமி. விஸ்வநாதன் கைவிட மாட்டேன்னு சத்தியம் பண்ண க்ஷேத்திரம் அவிமுக்த முறின்னு பேர். அங்கே போய் சரீரத்தை விட்டுட்டா மோட்சம். இந்த மூணும் சிதம்பரத்தில் போய் தரிசனம் பண்ணோம், ஒரே கூட்டமாக இருக்குது. நீங்கள் ஆருத்ரா தரிசனத்துக்கு போனாக்க ஒரே கூட்டமாக இருக்குது. ஏற்றாப்பில் இருக்கிறவனுடைய முகம்தான் தெரியறது, முதுகு தான் தெரியறது. சித்தபேஷன் தரிசனம் கிடைக்குமான்னு தெரியல. இந்த யாத்திரை பண்ணுறது கூட இப்போ எங்கே பார்த்தாலும் 6 மாதமாக லாக்டவுனாக இருக்க, அந்த சமயத்தில் போய் சிதம்பரத்தில் தரிசனம் பண்ணோம்னா இ பாஸ் கிடைக்குமா, போக முடியுமா, எத்தனையோ சிரமங்கள். திருவாரூர் பிறக்கிறது நம்ம கையில் இல்லை. காசியில் சரீரத்தை தியாகம் பண்ணுறதும் நம்ம கையில் இல்லை. காசியில் போய் கர்ப்பவாசம் இருக்கிறதுன்னு பெரியவாள்லாம் போவாள். கர்ப்பவாசம்னா 10 மாதம் கணக்கு வைக்கிறது இல்லை. எங்கள் பெரியவாள்லாம் சொல்லி கேள்வி, அங்கே காசியில் தனியாக ஒரு ஜாக வாடகைக்கு எடுத்துட்டு இந்த கொல்லையில் ஒரு வாழை நடுவா, அந்த வாழையானது வாழைத்தார் வாழைப்பழம் பழுக்கிறதுக்கு கரெக்டாக 10 மாதம் ஆகும். அந்த வாழைப்பழத்தை எடுத்து விஸ்வநாதனுக்கு நைவேத்தியம் பண்ணுறது, அதுதான் கர்ப்பவாச கணக்கு. அதுதான் அந்த மாதிரி கர்ப்பவாசம் இருக்கலாம்னு போவாள். இந்த காசியுடைய பெருமை, கங்கையுடைய ஸ்நானத்துடைய பெருமை, அன்னபூர்ணி விசாலாட்சியுடைய அனுகிரகம், விஸ்வநாதனுடைய அனுகிரகம் என்னாகும், 80 வயசில் போனவர் அப்புறம் 60 வயசு மாதிரி தள தளத்துலன்னு இருக்குது. சரீரமானது ஒரு 20 வயசு குறைஞ்ச மாதிரி இருக்குது. 1 வருஷம் இருந்துட்டோமே காசியில், குழந்தைகள்லாம் ஒரு பார்வை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு கிளம்புவோர். காசி எல்லாம் தாண்டின உடனே அடுத்த ஜங்ஷனில் ட்ரெயினில் வரும்போது புற்று போயிடும் உயிர். அதனால் காசியில் கிடைக்கிறதுங்கிறது ரேஷில் கிடைக்காது. ஆனால் ஒரு விஷயம் ரொம்ப சுலபம், ஸ்மரணால் அருணாச்சலம். அருணாச்சலேஸ்வரனாக இருக்கக்கூடிய பிரபு அபீத குஜாம்பாளோடு இருக்கக்கூடிய அந்த சுவாமியை இப்போ நினைக்கிறோமோ, நினைச்சாலே மோட்சம் விட்ட. இந்த மாதிரி தர்சனத்தால் மோட்சம் கொடுக்கக்கூடிய க்ஷேத்திரம் சிதம்பரம். அங்கே நடராஜாவுக்கு வருஷத்தில் 6 நாள் தான் அபிஷேகம். நித்திய அபிஷேகம் இருக்கிறதுலாம் ரத்ன சபாபதிக்கு தான். நடராஜாவுக்கு வருஷத்தில் 6 நாள் தான் நடராஜர் அபிஷேகம்னு தனியாக பஞ்சாங்கத்தில் போட்டிருப்பாள். அந்த சிதம்பரத்துடைய பெருமையை எப்படி சொல்கிறது, எத்தனை சொன்னால் போகிறோம். அபேதீக்ஷுவாள் போய் ஆச்சரியப்பட்டாள். பரமேஸ்வரா, இது ஆருத்ரா தரிசனத்தை அன்னைக்கு மார்கி மாதத்தில் வருதோனும் அந்த திருவாதிரை வடிகாலத்தால் 3 மணி 4 மணிக்கு ராத்திரியுடைய 4வது கிராமத்தில் பரமேஸ்வரனுக்கு சந்தனத்தை கரைச்சி குடங்குடமாக கொண்டு போய் கொற்றாள் பரமேஸ்வருடைய தலையில். ஏற்கனவே ரொம்ப குளிர்ந்திருக்க பரமேஸ்வரா, உனக்கு தலையில் கங்கையை வச்சுருந்துருக்க, அப்புறம் கங்கை போகாதுன்னு அமிர்தமயமான குடுமையான கிரணங்களை வர்ஷிக்கக்கூடிய சந்தன வேற வச்சுருந்துருக்க. மௌளோ கங்கா சசாங்கு கரச்சரணதலே வாமே பாகே தயாத்ரா ஹிமகிரி தனையா சந்தனம் சர்வகாத்ரே இத்தம் சீதம் பிரபூதம் தவ கனகசபானாத் ஓடும் க்வசக்திஹி தவ கனகசபானாத் சோடும் க்வசக்திஹி சித்தே நிர்வேத தப்தே யதி பவதி நதே நித்யவாசோ மதீயே. மௌளோ கங்கா சசாங்கௌ கரசரணதலே கையிலே காலில் உடம்பு முழுக்க ரொம்ப குளுமையான சரீரத்தை கொண்ட பாம்புகளை தரிச்சுருக்கே, நாகாபரணனாக நாகபூஷணனாக இருக்க. பாம்புடைய தோலெல்லாம் உள்பாகமானது ரொம்ப குளுமையாக இருக்குமா? அப்போ தீட்சுவாள் சொல்கிறா, நம்பிடுவோம், இதை போய் யாரும் பரீட்சை பண்ணி பார்க்க முடியாது, தொட்டு பார்க்க முடியாது. சீதலங்கா புஜங்கா இடது பக்கத்தில் கருணையே வடிவெடுத்தவளாக இருக்கக்கூடிய அம்பாள் வாமே பாகே தயாத்ரா. அவ ஹிமய பர்வதத்துக்கு பெண்ணாக பிறந்திருக்காள். ஹிமகிரி தனையா கேட்கணுமா? ஒரே பனிக்கட்டினா ஒரே குளுமையா அது? ஹிமகிரி தனையா இவ்வளவும் போராதுன்னு சந்தனம் சர்வகாத்ரே உடம்பு முழுக்க ஒரே சந்தனத்தால் திடுக்கிடுக்கிடுன்னு ஒரு குடநிலையே சந்தனத்தை கொட்டாளே தலையில. ஒழிகாலத்தால் 3 மணிக்கு இவ்வளவு குழுமையும் ஒன்னால என்னமா தாங்க முடியும்னா, இத்தம் சீதம் பிரபூதம் தவ கனகசபான சோடும் க்வசக்திகி
இதுக்கு நான் ஒரு மாத்து மருந்து சொன்னேன், ரொம்ப குளிர் ஜாஸ்தியாக போனால் குளிர் ஜுரம் ஜென்னின்னு வந்துடுவோம், இந்த உனக்கு ஜென்னி வராமல் இருக்கணும், எனக்கு ஜுரம் வராமல் இருக்கணும், டெம்பரேச்சர் ஏறிவிட்டால் ஜுரம், இறங்கி விட்டால் ஜென்னி, உனக்கு ஜென்னி வராமல் இருக்கணும், எனக்கு ஜுரம் வராமல் இருக்கணும், இந்த சம்சாரத்தை போய் மாட்டிண்டு திண்டாடிருக்கோமேங்கிற நிர்வேதத்தால் என் மனசு அப்படியே துடிச்சு ஒரே உஷ்ணமாக இருக்குது, கொந்தளிப்போடு உஷ்ணமாக இருக்குது. என்னுடைய இதயத்தில் வந்து நீ நித்தியவாசம் பண்ணிவிட்டேனா, எங்கிட்ட இருக்கக்கூடிய சூடு உங்ககிட்ட இருக்கக்கூடிய குடுமே ஒன்றுக்கொன்று கேன்சல் பண்ணிவிடுவோம், உனக்கும் ஜென்னி வராது எனக்கும் ஜுரம் வராது. இவருக்கு பரமேஸ்வரன் இதயத்தில் வரணும், அதுக்கு என்ன அழகாக சொல்லியிருக்கார் பாருங்கோ, நீ வந்தால் உனக்கு ஜென்னி வராமல் இருக்கும், சித்தே நிர்வேத தப்தே தினத்தே நித்தியவாசோ மதியே. இப்படி சிதம்பரத்துடைய பெருமையை பெரியவாள்லாம் மகான்களெல்லாம் பேசக்கூடிய சமயத்தில் காதால் கேட்டு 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 ஒவ்வொரு மூச்சுக்கு மூச்சு சித்தபேஷனை போய் தரிசனம் பண்ணோம். நாளைக்கு நிச்சயமாக போயிடுவேன், நாளைக்கு நிச்சயமாக போயிடுவேன்னு சொன்னதுனால திருநாளை போவார்னு அவருக்கு பேர். கோபாலகிருஷ்ண பாரதியார் வந்து அந்த சரித்திரத்துக்கு ஒரு பெரிய ஒரு பெருமை ஏற்பட்டப்படும்தான், நந்தனார் சரித்திரம்னு பிரசித்தி ஏற்பட்டது. பழைய காலத்து பிராச்சீனமான கிரந்தங்கள்லாம் எடுத்து பார்த்தேன்னா திருநாளை போவார் புராணம் அப்படின்னு தான் இருக்கும். யஜமானன்ட்ட போய் அப்பப்போ கேட்பார், எனக்கு போய் அனுமதி வேணும், இந்த போயிட்டு வர்றதுக்கு அனுமதி வேணும். அந்த யஜமானன் ஏதோ ரொம்ப க்ரூரமான தன்மையோடு இவருக்கு அனுமதி கொடுக்கலேன்னு ரொம்பவே நினச்சிட்டு இருக்கா. அப்படி இல்லை, அந்த யஜமானன் வாஸ்தவமாக இவருடைய பெருமையை தெரிஞ்சுட்டுருக்கார், போனால் திரும்பி வரமாட்டான்னு தெரியும், இந்த பாகவதோத்தமத்தை தன் பக்கத்திலேயே வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சதுனால்தான் பல முறை கேட்டு கூட உடனே இசைந்து அனுமதி கொடுக்குறார். ஒரு நாளைக்கு இப்படி போய் நிற்கிறார், கூட்டம் கூட்டமாக சிதம்பரத்துக்கு போயின்னு இருக்கா பக்தர்கள்லாம். நானும் போய் இந்த சித்திரவேஷனை ஒரு முறை தரிசனம் பண்ணமே பண்ணணுமே, பதஞ்சலி வியாக்ரபாதருக்கெல்லாம் அனுகிரகம் பண்ண மூர்த்தி நடராஜா, அந்த பதஞ்சலி மகர்ஷி என்ன பண்ண, அவர் ஆதிசேஷனுடைய சுரூபமாக ஆவிர்பவிச்சவர் பதஞ்சலி. பரமேஸ்வரனுக்கு கைங்கரியம் பண்ணுறதுக்கு புஷ்பங்கள்லாம் நல்லா பறிக்கணும், மரத்து மேலே ஏறுறதுக்கு கிருப்பு இருக்கணுங்கிறதுக்காகவே கால் புதியவுடைய கால் இருக்கணும்னு வரம் கேட்டு வாங்கிட்டு வந்தார் வியாக்ரபாதருங்கிற மகர்ஷி. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு புதிக்கு இந்த கால் இருக்குது, அதே மாதிரி நந்திகேஸ்வரருக்கு கொம்பு இருக்குது, இவருக்கு பாம்புக்கு கொம்பு இல்லை காலும் இல்லையானோ, அதனால் பாம்புடைய அவதாரம் ஆதிசேஷனுடைய அவதாரம் பதஞ்சலி. கொம்பு இல்லாமல் கால் இல்லாமல் ஸ்தோத்திரம் பண்ண முடியும்னு ஒரு 10 ஸ்லோகங்கள் பண்ணிருக்கார். சிதம்பர நடம் ஹிருதிபஜா அப்படின்னு இன்றைக்கும் சாயரக்ஷ வேளையில் தீபம் வைக்கக்கூடிய சமயத்தில் காஞ்சி மடத்தில் இந்த ஸ்லோகங்களை எல்லாம் சொல்லி அர்ப்பணம் பண்ணுறது இன்றைக்கும் நித்திய தர்மமாக அனுஷ்டானத்தில் இருக்குது. ஒரு கொம்பு கிடையாது, ஒரு கால் கிடையாது, சிதம்பர நடம் ஹிருதிபஜான்னு முடியும். அந்த மாதிரி 10 ஸ்லோகங்கள் பண்ணியிருக்காள். இந்த சித்தவேஷனை பார்க்கணும் பார்க்கணும்னு அது தீராத தாகமாக இருக்குது. ஏக்கம் பகவான் அடையணும் அடையணுங்கிற ஏக்கம் அந்த வாழ்க்கை தானே அது புரியும், நம்ம மாதிரி இருக்கிற வாழ்க்கை என்னமா புரியும் அது. இவர் போய் மறுபடியும் யஜமானன் போய் நின்னா சரி இந்த வயலுக்கெல்லாம் அறுவடை ஆகட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம்னு விட்டார். பார்த்துக்கலாம்னு சொன்ன உடனே இவருக்கு சந்தோஷம் தாங்கலை. இவர் ஒன்றும் சிதம்பரத்துக்கு டிக்கெட் வாங்கி கொடுக்கல கையில், ஆனால் இது மட்டும் உனக்கு எதுக்கு சிதம்பரம்னு கேட்ட யஜமானன் பார்க்கலாம் அப்படின்னு ஓரளவுக்கு கொஞ்சம் இறங்கி வந்திருக்காரே அப்படின்னு சந்தோஷம். ஆனால் அடுத்த க்ஷணமே பெரிய கவலை. ஏன்னா ஒரு 40 வேதி நிலம், 240 ஏக்கர் இப்போதான் விதை விதைச்சிருக்கு, இன்னும் 6 மாதம் ஆகும் அறுவடைக்கு தயாராகிறதுக்கு. 6 மாத காலம் பகவானை விட்டு பிரிஞ்சிருந்தா ஒவ்வொரு க்ஷணமும் ஒரு யுகத்தை போல நெடிச்சிருக்கு. இன்னும் எத்தனை நாள் காத்துருக்கணுமோ தெரியலையேன்னு அந்த கவலையிலேயே வயல்லையே படுத்துட்டு கண்ணா தன்னை மறந்து கண்ணா சந்திருக்க. இந்த பக்தனை பார்க்கணும்னு பகவானுக்கு இனிமேல் பொறுமை இல்லை, இனிமேல் இவனை பார்க்காம இருக்க முடியாதுன்னு சுவாமி உடனே பார்க்கணும்னு நினைச்சார். பிள்ளையார கூட்டி சிவகணங்களோடு சேர்ந்து ராவோட ராவா அத்தனை 240 ஏக்கர் நிலத்துக்கும் அறுவடைக்கு தயார் பண்ணி விட்டாள். காத்தாலும் எழுந்திருந்து பார்த்தா ஒரு 6 அடி உயரத்துக்கு பச்சை பசேல்னு அது மாட்டில் வளர்ந்து கிடக்கு இந்த அறுவடைக்கு தயாராக இருக்கு தானியங்கள்லாம். நேர ஓடினார் யஜமானன், யஜமான் ஆள் ஒன்றும் அறுவடைக்கு ஒத்தராக இருந்து பண்ண முடியாது, உனக்கு நிஜமாவே பித்து பிடிச்சிட்டு போகிறதுக்கு, அவன்தான் பித்தம் பித்தா பிரேசூரி பெருமானேன்னு சொன்னார், உனக்கும் பித்து பிடிச்சிட்டு போகிறதுக்கு நீ இந்த மாதிரி நேற்றுக்கு தான் அறுவடை முந்தானா தான் நம்ம விதை விதைச்சிருக்கோம், இன்னைக்கு அறுவடைக்கு ஆள் வேணும்னு கேட்குறியே, 2 நாள் எங்கேயாவது அறுவடைக்கு தயாராகுமா பூமி, நான் எத்தனை நாளாக விவசாயம் பண்ணிட்டுருக்கேன்,
நான் ஒன்றும் பைத்தியம் பிடிச்சி சொல்ல தப்பாக சொல்லலை, நீங்கள் நேரம் வந்து பாருங்கோங்க. ஒரு 6 அடி உயரத்துக்கு 6 அடி உயரத்துக்கு வளர்ந்து கிடக்க அந்த கதிரல் தான், அதை உடனே அறுவடை பண்ணலன்னா வீணாக போயிடும் தானியம். ஆகா வந்து பார்த்தால் ஆச்சரியப்பட்டாள், இனிமேல் இவனை நிறுத்தி வைக்க முடியாது, பரமேஸ்வரனுடைய லீலனா. அகோராத்திரத்தில் போய் அறுவடைக்கு தயார் பண்ணி விட்டாலே, அங்கேருந்து பிரியாவிடை பெற்றுக்கொண்டு நேராக வராள். வந்தால் வரக்கூடிய இடத்துல ஒரு க்ஷேத்திரத்தில் பரமேஸ்வர தரிசனத்துக்கு தடையாக நந்திகேஸ்வரர் வழியில் இருக்க அந்த நந்திகேஸ்வரரை சற்று விலகிருந்தும் பிள்ளாயின்னு பரமேஸ்வரன் அனுகிரகம் பண்ணதுதான் ரொம்ப அமரமாக இம்மார்டல் லைன்ஸ் லிட்ரேச்சர். சித்தசபேஷனுடைய சந்நிதிக்கு வந்தால் மகான் சிவன் சார் இந்த சரித்திரத்தை தன் புஸ்தகத்தை எழுதியிருக்கார். தில்லை வாழக்கூடிய 3000 தீட்சர்களுடைய சொப்பனத்திலையும் பரமேஸ்வரன் தோன்றி இவனுக்கு அக்னி ஸ்நானம் பண்ணி அழைச்சின்னு வரணும் அப்படின்னு உத்தரவு பண்ணார். ஊர் எல்லையில எங்கேயோ போயிருக்கிறார், பஞ்சம வர்ணத்தை வந்து திறந்துட்டோமே அப்படிங்கிற தாபத்தில் அப்போ 3000 தீட்சர்கள் வந்து அக்னி தயார் பண்ணி வச்சுருந்தா அக்னியில் பிரவேசம் பண்ணுற போது பஞ்சவர்ணமாக பிரவேசம் பண்ணார். அக்னியிலேருந்து வெளியில் வரக்கூடிய சமயத்தில் பிராமணராக சிகையோட பஞ்சகச்சத்தோட ருத்ராட்ச மாலையோட விபூதியோடு அப்படி ஆவிர்பவிச்சார். நேர சித்தவேஷனை தரிசனம் பண்ணா எத்தனை ஜென்மாக்களுடைய ஜனம் ஜனமிக்கு பூஜாபாயின்னு பாடினாள் மீராபாய். எத்தனை ஜென்மங்களுடைய ஏக்கமாக இருக்கும் சரீரம் தெரியாதபடி தன்னோட சேர்த்து விட்டார் சித்தவேஷன். இப்படி எத்தனை பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ணிருக்காள். அதனால்தான் கோபாலகிருஷ்ண பாரதியார் ரொம்ப அற்புதமாக பாடினாள், இந்த மாதிரி ஒரு கருணாமூர்த்தி உலகத்தில் சரண போட்டு சரிச்சா கிடைக்குமா சுவாமி கிடப்பற கிருபநிதி இவரை போலவே, கிருபநிதி இவரை போலவே கிடைக்குமோ இந்த தரணி தன்னில், கிடைக்குமோ இந்த தரணி தன்னில் சபாபதிக்கு வேறு தெய்வம் சமனமா குமத்தில் நெய், சபாபதிக்கு வேறு தெய்வம் சமனமா கும, ஒரு தரம் சிவா சிதம்பர என்று சொன்னால் போதுமே, ஒரு தரம் சிவா சிதம்பர என்று சொன்னால் போதுமே, பரகதி பெற வேறு புண்ணியம் செய்ய வேண்டுமா, பரகதி பெற வேறு புண்ணியம் செய்ய வேண்டுமா, அரிய புலையர் மூவர் பதமடைந்தார் என்றே புராணம், அரிய புலையர் மூவர் பதமடைந்தார் என்றே புராணம், பரிய சொல்லை கேட்டு கோபால கிருஷ்ணன் பணியும் புராணம், பரிய சொல்லை கேட்டு கோபால கிருஷ்ணன் பணியும் தில்லை சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானமாகுமாத்தில்லை சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானமாகும. இப்படி அவருடைய கீர்த்தி பரந்த கீர்த்தியா, எல்லா யுகங்கள்லையும் எல்லா இடங்கள்லையும் பரந்திருக்கக்கூடிய கீர்த்தி, பவித்திரமான கீர்த்தி. நினைச்சா புண்ணியம், பேசினா புண்ணியம், கேட்டா புண்ணியம். அப்பேற்பட்ட பிரபு போட்ட கோட உலகத்துல யாருமே தாண்ட முடியாதே. அப்பேற்பட்ட பிரபுவிடத்தை போய் துவேஷம் பாராட்டுறே, எத்வக்ஷரம் நாமகிரேரிதம் நிருணாம் சகித் பிரசங்காத் அகமாசுகந்தி தத் பவித்ர கீர்த்திந்திரமலங்க சாசனம் பவானகோ த்வேஷ்டி சிவம் சிவேதர யத் பாதபத்மம் மகதாம் மனோலிபிகி நிஷேவிதம் பிரம்மரசா சவார்த்திபிகி. எந்த பகவானுடைய திருவடிகை ஹிருதயத்தில் அப்படியே பெரியவாழ்னா வச்சு கொண்டாடுவாளோ, இமைப்பொழுதும் என் நெஞ்சை விட்டு நீங்காதான் தாழ் போற்றின்னு சொன்னார். எம கொட்டக்கூடிய காலம் கூட பகவானுடைய அந்த திருவடியானது ஹிருதயத்திலேருந்து விலகாமல் இருக்கு மகான்களுக்கு. அப்பேற்பட்ட திருவடியோடு இருக்கக்கூடிய பிரபுவை எத் பாதபத்மம் மகதாம் மனோலிபிகி நிஷேவிதம்
பிரம்ம ரசாசபார்த்திபிகி லோகஸ்யகத் வர்ஷதி ச ஆசிஷோர்த்தினகா தஸ்மை பவான் துருக்கியதி விஸ்வபந்தவே. உலகத்துக்கு வேணுங்கிற அத்தனை விஷயத்தையும் வர்ஷிக்கக்கூடிய வள்ளலாச்சே. வள்ளதுக்கு சம்ஸ்கிருத்தில் வதான்யன்னு பேர். அந்யம் வத அந்யம் வத இது வதத்தி இது வதான்யா. நீ கேட்டது போராது, இன்னும் வேற ஏதாவது கேளு, வேற ஏதாவது கேளுன்னு கேட்க வந்தவனை உற்சாகப்படுத்தி தூண்டி விட்டு வேற கேட்கும்படியா செஞ்சு கொடுக்கக்கூடியவன் தான் வதான்யன்னு பேர். அந்த வதான்யர்களுக்கெல்லாம் ஈஸ்வரனாக இருக்கிறதுனால தான் மாயவரத்தில் இருக்கக்கூடிய வள்ளலார் கோவில்னு இருக்கு. அந்த வள்ளலாருக்கு சம்ஸ்கிருத்தில் வதான்ய பரமேஸ்வரன்னு பேர். காவேரிக்கு ஒன்று ஒரு பக்கத்தில் மயூரநாதன் கோவில், இந்த பக்கத்தில் வள்ளலார் கோவில். இந்த வள்ளலார் கோவிலாக இருந்தாலும் கூட வள்ளலார் கோவில் தெருனே ஒரு தெரு இருக்குது, அந்த கோவிலுக்குள்ளே நுழையக்கூடிய தெரு. ஆனால் தட்சிணாமூர்த்தி மேதா தட்சிணாமூர்த்தி எங்கள் பிரதானமாக போயிட்டார். இந்த வள்ளலை பற்றி பாடுறதுக்காக ஒரு வள்ளலை திருவிழ்பால் போய் ஆச்சரியமாக சொன்னார். அந்த பிரபு வர்ஷிக்கக்கூடிய வர்ஷிக்கிறதுனா இங்கே பேங்க்கில் போய் ஒரு 500 ரூபாய்க்கு சேஞ்ச் வேணும்னா ஒரு முறைக்கு 2 முறையாக எண்ணி தான், 10 நோட்டு 50 ரூபா நோட் கொடுத்தான்னா ஒரு முறைக்கு 2 முறையாக எண்ணி தான் கொடுப்பான். அது ததாட்டி கொடுக்கறது. ஆனால் வர்ஷிக்கிறதுனா இன்னைக்கு மேகம் இங்கே மழை கொட்டுறதுன்னு தீர்மானம் பண்ணா இத்தனை சென்டிமீட்டர்ஸ் தான் ரெயின் கொடுக்கணும்னு கணக்கு உண்டா? அந்த மழை கொட்டி தீத்துருமே இருக்கிற ஜலத்தை முழுக்க கொட்டிடுமே, அந்த மாதிரி கணக்கு பார்க்காமல் கொடுக்கறது தான் வருஷத்தி. லோகசியன் வருஷத்தி ச ஆசிஷோர்த்தினகா தஸ்மீ பவான் துருக்கியதி விஸ்வபந்தவே. ரொம்ப அற்புதமாக ஒரு பாட்டில் வள்ளலா அருப்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை சொன்ன என்று உலகில் தான் அலைந்தோகம் போதாதாக நந்தாமணியை நமச்சிவாய பொருளை என் புகழவேகே. இன்னும் நிறைய தாவரந்தே, எத்தனை தாவரந்து பாருங்க. குறைக்கு என் செய்குதும் யாம், 7 தாவரந்தோறும் எழுதா குறைக்கு என் செய்குதும் யாம். நித்தியில் ஏதோ எழுதி அனுப்பிச்சிருக்கார் பிரம்மதேவன். அதனால என்ன ஆயிடுச்சு, யாராவது ஒரு தாத்தா நமக்கு கொடுக்க மாட்டாரா? தாத்தா தா என்று உலகில் தான் அலைந்தோம் போதாதாக நந்தாமணியை நமச்சிவாய பொருளை என் தாயன புகழவேகே. மனுஷன்று போய் தேகின்னு நின்னியே போறாதா? பகவானை போய் ஆராதிச்சேனா உனக்கு ஒரு மனுஷன்று போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லாமல் பண்ணிடுவனே. அந்த பிரபுவை ஆராதிச்சா என்ன கிடைக்கும்? ஒரு பாட்டுல சொல்ற, ரொம்ப ரொம்ப ரசமான பாட்டு. பகுதி தகுதி விகுதி எனும் பாட்டில் ஜிகதில் இடையை இரட்டி தகவின்ற சித்தால் முன்னாம் அது கிடையாம் கண்டீர் திருச்சி சபையானி தேர்ந்து. பகுதி தகுதி விகுதி இதுல முதல் அக்ஷரங்கள் கிடைக்கும் தான். பகுதியில பா, தகுதியில த, விகுதியில வி, பதவி கிடைக்கும். பதவி மாத்திரம் கிடைச்சா போறாது. இந்த பதவி இவனுக்கு யார் கொடுத்தான்னு சொல்ல முடியா இருக்கப்படாதோனோ. இகலில் இடையை இரட்டி, நடுவில் வரக்கூடிய அக்ஷரங்களை ரெண்டால பெருக்கிக்கோன்னு இரட்டி. அதாவது பகுதி தகுதி விகுதியில கதி கதி கதின்னு 3 முறை வளர்ந்தோனும் 3×2 6 அருகதி கிடைக்கும். அருகதி கிடைக்கும் பகுதி தகுதி விகுதி என்னும் பாட்டு இகலில் இடையை இரட்டி தகவின் ரட்சித்தால் முன்னாம் அது கிடையாம் கண்டி. இவ்வளவுக்கும் என்ன காரணம்னா திருச்சிச்சபையானை தேர்ந்து சித்தவேஷனா இருக்கக்கூடிய பரமேஸ்வரனை ஆராதிச்சா இத்தனை க்ஷேமத்தையும் கொடுத்துருவாரு. இகத்துக்கும் பரத்துக்கும் வேணுங்கிற க்ஷேமத்தை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய பிரபுவா இருக்க. லோகசியோர்த்தினா தஸ்மீ பவான் துருக்கியதி விஸ்வபந்தவே. விஸ்வத்துக்கெல்லாம் உலகத்துக்கெல்லாம் பந்துவா இருக்கக்கூடிய பரமேஸ்வரன்ட்டு போய் இப்படி விரோதி பாவம் பாராட்டுறே. என் பிரபு ரொம்ப கருணாமூர்த்தி, ஏன் போனே யாகத்துக்குன்னு ஒரு வார்த்தை வாயத்திறந்து கேட்க மாட்டேன். ஆனால் வழக்கமாக சதீன்னு கூப்பிடுவாளாம். என்னைக்காவது ஒரு நாளைக்கு தாட்சாகிடின்னு உங்கள் சம்பந்தத்தை ஞாபகப்படுத்தக்கூடிய பேரால் கூப்பிட்டுட்டா அன்னைக்கு ரோஷம் தாங்காது, நான் சரீரத்தை விட்டுடுவேன். அன்னையை மட்டும் காத்துன்னு இருக்க போதுல இப்போவே விட போறேன்னு விட்டேன். கோத்திரம் துவதீயம் பகவான் ரிஷத்வஜா தாட்சாயணித்யாகயதா சுதுர்மனாக வெபேதனர் மஸ்மிதமாசுதத்யகம்
யுத்ஷகே தத் குணபம் த்வதங்கஜம். சிவபிரபாவத்தை இப்படி போய் வர்ஷிச்சுட்டாள். ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ, நம சிவகாமியை ஜெகதம்பிகே. சிவநாம பிரபாவத்தையும் பரமேஸ்வருடைய பெருமையும் வர்ஷிச்சு அப்படி சரீரத்தை விடுறதும் தீர்மானம் பண்ணிவிட்டாள். என் பிரபு என்ன சதியின்னு கூப்பிட்றதுக்கு பதிலாக தாட்சாயணின்னு கூப்பிட்டுட்டா ரோஷன் தாங்காமல் அன்னைக்கு சரீரத்தை விட்டுடுவேன், அன்னை மட்டும் காத்திருந்திருக்க போகிறது இல்லைன்னு சொல்லி, இத்தியத்வரேதக்ஷமனுத்யசத்ருகந்தி திசௌ உதீச்சியும் திசாபுதீச்சியும் விஷசாதசாந்தவாக்கு வடக்கை நோக்கி உட்கார்ந்தாளாம். தெற்க நோக்கி தட்சிணாமூர்த்தியாக பரமேஸ்வரன் உட்கார்ந்துருக்கார், இவ வடக்கை நோக்கி உட்கார்ந்து ததஸ்வபர்த்துச்சரணாம்புஜாசபம் சிந்தகிதி. பகவானுடைய திருவடியை மாத்திரம் திருவடியையே ஹிருதயத்தில் தியானம் பண்ணிட்டு யோக சக்தியான ஏற்பட்ட அக்னியில ததஸ்வபர்த்துகு சரணாம்புஜாசபம் விசிந்தகிந்தி வேற ஒரு ஸ்மரணமே இல்லாமல் அப்படியே ததர்ஷ தேகா ஹதகல்மசஸ்ரதி சத்ய பிரஜ்வால சமாதி ஜாக்னினா. சமாதியால் ஏற்பட்ட அக்னியில இந்த சிவத்வேஷத்தால் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய சரீரத்துக்கு இந்த அக்னியில பிரவேசம் பண்ண உடனே அந்த சரீரத்துடைய தோஷம் நிவர்த்தி ஆயிடுத்து. ஜெகத்குருவோ சிந்தகித்தின சாபரம், தன்னுடைய பர்த்தாவுடைய சரணத்தையே ஸ்மரணம் பண்ணிட்டு யோகா அக்னியில சமாதியால் ஏற்பட்ட அக்னியில சரீரத்தை தியாகம் பண்ணி அடுத்த அவதாரத்தை பர்வதராஜபுத்திரியாக இமவானுக்கும் மேனைக்கும் பெண்ணாக வந்து பிறந்தாள் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோங்கிறார் கதையை சொல்லக்கூடிய மைத்ரேயர். ஏவம் தாட்சாயணீஹித்வா சதிபூர்வகதேவரம் ஜக்யே ஹிமவதஹ க்ஷேத்ரே மேஹேனாயாம் இதி சுஷ்ருமா. அம்பாள் சரீரத்தை விட்டாள்னா உடனே இந்த ஸ்லோகம் பார்வதியாக வந்து அவதாரம் பண்ணாள்னு உடனே சொல்லிவிட்டோம். அதை சரீரத்தை விட்டுவிட்டாள்னு கதையை முடிக்கப்படாது. பார்வதியாக அடுத்த அவதாரத்தில் வந்து தபஸ் பண்ணி பரமேஸ்வரன் அடையம் போகிறாள். இதை காளிதாசன் குமார சம்பவத்தில் சொல்கிறபோது அவளை ஒரு முறை சதின்னு சொன்னால் போருமா, சாதாரணமாக பேருக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கும். பேரு அன்னபூர்ணேஸ்வரின்னு இருக்கும், அவற்றில் போனால் அன்னம் கிடைக்காமல் இருக்கலாம், தியாகராஜன் இருப்பார் ஆனால் கருமையாக இருக்கலாம், அது உலகத்தில் சகஜம். அந்த பேர் இருக்கிறவா யாராவது சோதாக்கள் இருந்தால் மன்னிச்சுங்கோ, யாரையும் குறித்து சொல்லக்கூடிய விஷயம் இல்லை, ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்லக்கூடிய விஷயம் இது. ஆனால் பேராலையும் சதி செயலாலையும் சதியாக இருந்தாலே அவளை ஒரு முறை சொன்னால் போகாது. சதி சதி யோக விசிஷ்ட தேகா தாஹம் ஜன்மனே சைலவதும் பிரபேதே அதாவமானேன பிது பிரயுக்தா தக்ஷஸ்ய கன்யா பவ பூர்வ பத்னி சதி சதி யோக விசிஷ்ட தேகா தாஹம் ஜென்மனே சைலபதும் பிரபேதகே. இப்படி சரீரத்தை தியாகம் பண்ணாள் அம்பாள் யோகசக்தியால. அம்பாள் சரீரத்தை தியாகம் பண்ணி விட்டாள். நாரதர் மூலமா பரமேஸ்வரன் தெரிஞ்சிருந்தாளாம். பவோ பவான்யா நிதனம் பிரஜாபதேகே அசத்கிருதாயாக அவகம்ய நாரதாது. உடனே ரொம்ப கோபம் உண்டு. குருந்தஸ்துதஷ்டோஷ்டபுட்டஸ்ததுர்ஜட்டிகி ஜட்டாம் தடித்வன்னி சடோக்ரரோஜிஷம் உத்கிருத்திய ருத்ரா சகசா பதன் ஹசன் கம்பீரநாதா விசசஜதாம் பிரதிகி. ரொம்ப கோபத்தோடு ஒரு ஜடையை கட்டி போட்டார். அங்கேருந்து ஒரு வீரன் ஏற்பட்டான், அவனுக்கு வீரபத்ரன்னு பேர். நான் என்ன பண்ணோம்னால் தட்சணை யாகத்தோடு சேர்த்து துவம்சம் பண்ணு, என்னுடைய சிவகணங்களுக்கு நீதான் தலைவன், அதனால தங்கிங் கரோமி திகிருணந்தமாக பத்ராஞ்சலிம் பகவான் பூதநாதா தக்ஷம் சயக்யம் ஜெகிமத் பட்டானாம் ஸ்வமக்ரணீ ருத்ரபட்டாம் சகோமே. இதுதான் என்னுடைய கணங்களுக்கெல்லாம் தலைவன், போய் துவம்சம் பண்ணுன்னு உத்தரவு பண்ணி அனுப்பிச்சுட்டார். இந்த வீரபத்ரனுடைய தலைமையில வந்து சிவகணங்கள் எல்லாம் துவம்சம் பண்ணி பல தேவர்கள் அடி உதையெல்லாம் வாங்க முடியாயிடுச்சு. ஏன்னா சிவசம்பந்தம் இல்லாமல் பண்ணக்கூடிய யாகமே சாஸ்திர விரோதம். அந்த விரோதமாக இருக்கக்கூடிய சாஸ்திர விரோதமாக இருக்கக்கூடிய யஜ்யத்தில் போய் ஆவிர் பாகம் கிடைக்கிறதேன்னு ஆசைப்பட்டு போயிட்டேன். நீ டைரெக்டாக அதர்மம் பண்ணாட்டா கூட பரவாயில்லை, அதர்மம் நடக்கக்கூடிய இடத்துல போய் பங்கு கொண்டுட்டேனாக்க அவளுக்கும் ஒரு தண்டனை கிடைக்கும். அவன் இங்கே எடுத்து காட்டினால் தேவர்களுக்கெல்லாம் அடி உதைகள்லாம் வாங்க முடியாது எடுத்து தக்ஷனுக்கு தலைப்பு எடுத்து அப்போ எல்லாரும் போய் பரமேஸ்வரனை போய் ஸ்தோத்திரம் பண்ணுறாள்.
நான் சங்கேபமாக சரித்திரத்தை முடிச்சுடுறேன். சங்கேபமாக சொல்லக்கூடிய விஷயம் நாளைக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் பார்க்கலாம். தட்சிணாமூர்த்தியாக ஆலவட்சத்துக்கு கீழே பரமேஸ்வரனை பார்த்தாள்னு ஒரு ஆறு ஏழு ஸ்லோகங்கள் அந்த தட்சிணாமூர்த்தி கோலத்தை ஆச்சரியமாக வர்ணிச்சிருக்காள். பாகவதத்தில் ஆறாவது அத்தியாயத்தில் நாலா ஸ்கந்தத்தில் ஆறாவது அத்தியாயத்தில் போய் வர்ணிச்சிருக்காள். தட்சிணாமூர்த்தி சாந்தமாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் பார்த்தாள், ஸ்தோத்திரம் பண்ணாள். அவருக்கு தட்சனுக்கு ஆட்டு தலை இருக்கட்டும்னு அனுகிரகம் பண்ணிவிட்டார். பிரஜாபதேகே தக்தசீஷ்ணகா பவது அஜமுகா க்ஷனாது. அதே மாதிரி மித்ரஸ சக்ஷுஷா ஈக்ஷேதா. வேற ஒருத்தருக்கு கண்பு எடுத்து மித்திரனுடைய கண்ணால் பார்க்கட்டும். மித்திரன் தான் சூரியன். சூரியன் உலகத்துக்கெல்லாம் கண்ணாக இருக்கானோனோ, அதனால் அவருடைய கண்ணால் பார்க்கட்டும், ஆட்டு தலை இருக்கட்டும் தட்சனுக்குன்னு விட்டார். ஆட்டுத்தலையை அடைஞ்சு அப்படியே தொண்டையை அடைக்கிறதுக்கும் சம்பரேதாம் சுதாம் ஸ்மரன், நம்முடைய பைத்தியக்காரத்தனத்தால் நம்முடைய பெண்ணை இழக்கும்படியாக வந்துட்டேன்னு தாபப்பட்டு பரமேஸ்வரன் ஸ்தோத்திரம் பண்ணார். அந்த சமயத்தில் மகாவிஷ்ணு ஆவிர்வவிச்சு வாஸ்தவத்தில் அகம் பிரம்மா ச சர்வஸ்ச ஜகத காரணம் பரமு ஆத்மேஸ்வர உபத்ரஷ்டா ஸ்வயம் திரு அவிசேஷனஹா. நான் வேறு இல்லை, பிரம்மா வேறு இல்லை, பரமேஸ்வரன் வேறு இல்லை, எல்லாரும் ஆத்மஸ்வரூபமாக இருக்கோம், உலகத்துக்கு காரணமாக இருக்கோம், ஈஸ்வரனாக உலகத்தை முழுக்கி அடக்கி ஆளக்கூடிய அநியாமகனாக இருக்கோம், அதே மாதிரி உபத்ரஷ்டா எல்லாத்துக்கும் சாட்சியாக இருக்கேன். இப்படி சொல்லி எப்படி ஒரு மனுஷன் தன்னுடைய சரீரத்துக்குள்ள சிரசு கை கால் கண்ணு மூக்குன்னு பல அவயவங்கள் இருக்கோனோ, இந்த அவயவங்களுக்குள்ளே எப்படி வித்தியாசம் பார்க்கறது இல்லையோ, அந்த மாதிரி பகவான்கிட்ட உண்மையாக பக்தி பண்ணக்கூடியவன் அவன் ஜீவராசிகளுக்குள்ள வித்தியாசம் பார்க்க மாட்டான். பல தேவர்கள்லாம் ஸ்தோத்திரம் பண்ணிருக்காள் நாராயணனை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்லோகம் ரெண்டு ஸ்லோகம். அது மாதிரி யக்ஷர்கள் ஸ்தோத்திரம் பண்ணிருக்காள், பிரஜாபதி ஸ்தோத்திரம் பண்ணிருக்காள், யஜமானி ஸ்தோத்திரம் பண்ணிருக்காள், ருத்ரன் ஸ்தோத்திரம் பண்ணிருக்காள். இப்படி ஸ்தோத்திரம் செய்யப்பட்ட விஷ்ணு வாக்கால் சொல்கிறார் எப்படி ஒரு மனுஷன் தன் சரீரத்தில் இருக்கக்கூடிய அவயவங்களுக்குள்ள வித்தியாசம் பாராட்ட மாட்டானோ, அந்த மாதிரி எங்கிட்ட பக்தி பண்ணக்கூடியவன் ஜீவராசிகளுக்குள்ள வித்தியாசம் பார்க்க மாட்டான், எல்லாமே பகவத் ஸ்வரூபம்னு பார்ப்பன். யதாகி புருஷ கஷ்டிது சிரப்பாண்யாதிசு கொச்சிது, தன்னுடைய தலையை தன்னுடைய கை தன்னுடைய காலுக்குள்ள வித்தியாசம் எப்படி பார்க்க மாட்டானோ, அதை மாதிரி ததாபூதே சுமத்பரஹா இப்படி அனுகிரகம் பண்ணி யஜ்யத்தை பூர்த்தி பண்ணி வச்சாலாம். ஏன்னா யஜ்யம் வந்து விஷ்ணுவுடைய ஸ்வரூபம், பாதியில் நிற்க வேண்டாம்னு இதை பட்டத்திரி ரொம்ப விசேஷமாக சொல்கிறார். குத்தேசமர்திதமக சதுகிருத்த சீர்ஷா தேவ பிரசாதிதராது அதலப்தஜீவகா தொத்பூரித கிருத்துவரகா புனரா பிரசாந்தி சத்வம் பிரசாந்திகரபாகி மருத்புரேஷ அப்படின்னு பதினாறாவது தசகம் பூர்த்தியாகுது. யாகத்தை பூர்த்தி பண்ணி வச்சார். இந்த சரித்திரத்தை பூர்த்தி பண்ணுற போது மைத்திரியர் சொல்கிறார், அம்பாள் தான் பார்வதியாக வந்து தாட்சாயணியாக இருந்தவள் தான் பார்வதியாக வந்து அவதாரம் பண்ணாள்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஜிக்கே ஹிமவதகா க்ஷேத்ரே மேனாயாம் இது சுஷ்ருமா. இந்த சரித்திரத்தை பரம பாவனமாக இருக்கக்கூடிய தட்சேங்க சரித்திரத்தை யார் மூலமாக நான் கேட்டு தெரிஞ்சின்றேன் தெரியுமான்னாள். பரம கிருஷ்ண பக்தராக இருக்கக்கூடிய பிரகஸ்பதியுடைய சிஷ்யராக இருக்கக்கூடிய உத்தவர் வாக்கால கேட்டு தெரிஞ்சுங்கிறார் மைத்திரேயர். இதம் பகவத சம்போகோ கர்மதக்ஷாத்வரத்ருகா ஸ்ருதம் பாகவதாத் சிஷ்யாத் உத்தவான் மே ப்ரஹஸ்பதேஹே இதம் பவித்ரம் பரமீசசேஷ்டிதம் யசஸ்யமாயுஷ்யமகௌகமர்ஷனம் யோ நித்யதாகர்ண்ய நரோ நுகீர்த்தகேத் துனோத்யகம் கௌரவ பக்தி பாவதஹ. இந்த பரம பாவனமான சரித்திரத்தை யசஸ்யம் கீர்த்தியை கொடுக்கக்கூடியது, ஆயுஷை விருத்தி பண்ணக்கூடியது, அகோக மனுஷனும் மகாபாபங்களையெல்லாம் தொடர்ச்சி எறியக்கூடியது, இப்பேற்பட்ட சரித்திரத்தை யார் ஸ்ரத்தையோடு சிரவணம் பண்ணுறாளோ, யார் நித்தியம் கீர்த்தனம் பண்ணுறாளோ, அவ மகாபாபங்கள்லேருந்து விடுபட்டு க்ஷேமத்தடைகிறாள். துனோதி அகம் கௌரவ பக்தி பாவதா, பக்தி பாவனையோடு சிரவணம் பண்ணி பக்தியோடு சொன்னால் மகாபாபங்கள்லேருந்து அவ விடுபட்டு போயிடுறாள்னு பரஸ்வதி சொன்ன ரீதியில் தட்சிக சரித்திரத்தோடு இன்னைக்கு பூர்த்தி. அந்த தட்சிணாமூர்த்தி கோலத்தை பற்றி வர்ணிச்சிருக்கிறதெல்லாம் நாளைக்கு கொஞ்சம் பூர்வகதா சங்கிரகத்தை சொல்லிவிட்டு மேலே துருவச்சரித்திரம் நாளைக்கு ஆரம்பம். அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு ஸ்லோகங்களில் பிரதிசர்க்கம்னு இந்த துஷ்டனுடைய வம்சங்கள்லாம் சொல்லியிருக்காள். மூணு ஸ்லோகங்களில் மொத்தம் அஞ்சு ஸ்லோகம். முதல் ஸ்லோகத்தில் நாரதாதிகளுடைய பிரம்மச்சாரிகளாக இருக்கக்கூடிய பிரம்மபுத்திராவை பற்றி சொன்னாள்.
கடைசி அஞ்சாவது ஸ்லோகம் பரஸ்ருதி. அந்த அஞ்சு ஸ்லோகம் ரொம்ப முக்கியம். திரிஷுத்வா ஏதத்துமான் புண்ணியம் துனோதி, தன்னுடைய பாபங்களுக்கெல்லாம் போக்கிண்டு சுத்தமானான். மூணு முறை இந்த அஞ்சு ஸ்லோகங்களை தொட்டுட்டா திரிஷுத்வா ஏதத்துமான் புண்ணியம், தன்னுடைய பாபத்தெல்லாம் போக்கிக்கிறான் ஜீவன் பரஸ்ருதி சொல்லியிருக்கிறதுனால பாராயணம் பண்ணுற போது அந்த எட்டாவது அத்தியாயத்தில் முதல் அஞ்சு ஸ்லோகங்கள் மூணு முறை பாராயணம் பண்ணுறது வழக்கம். அப்புறம் ஆறாவது ஸ்லோகத்திலேருந்து எட்டாவது அத்தியாயத்தில் துருவச்சரித்திரம் ஆரம்பம். எல்லாரும் சிரவணம் பண்ணி நாளைக்கு மாசப்பிறப்பு சங்கிரமண புண்ணியகாலமாக இருக்குது, அந்த மாசப்பிறப்பில் துருவச்சரித்திரம் அமையிறது ரொம்ப விசேஷம். எல்லாரும் சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தடைகிறது. தவ விமலெந்து குலம் வதனெந்து மலம் சகலம் நனு குலயதே கிமு புருகூத புரிந்து முகி சுமுகி விரசௌ விமுகி கிரியதே மமது மதம் சிவநாமதனே பவதி கிருபயா கிமுத கிரியதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே குந்தசும பிருந்த சம மந்தகசிதாஸ்யம் நந்தகுல நந்த பரதுந்தல நக்கந்தம் பூதனி ஜகிதலவதூதுரிதம் தம் வாதபுர நாதமிமம் ஆதனு ஹிருதப்ஜகே நித்யன்னதாத்ரே ச மகீசுரேப்யஹ நித்யம் திவிஸ்தைஹி நிஷி பூஜிதாய மாத்ரா ச பித்ரா ச ததா உத்தவேன சம்பூஜிதாயஸ்து நமோ நமஸ்தே நாராயண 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 மங்களம் யாதவேந்திராஜ மகனீய குணாத்மனே வசுதேவ தனூஜாஜ வாசுதேவாஜ மங்களம் மங்களம் மஸ்கரீந்திராஜ மகனீய குணாத்மனே அனந்தராமயதகே சிரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராகச்ச ராமச்சந்திராஸ்ரயாக்கியாய சம்யமீந்திராஜ மங்களம் காஞ்சனாத்ரிநிபாங்காஜ வாஞ்சிதார்த்தப்ரதாயினே அஞ்சனாபாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜே ஆஞ்சநேய ஸ்வாமினஹ ஜே. ஸ்வஸ்தி ப்ரஜாப்ய பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்கேண மகீம் மகிஷாஹ கோபிராமணேப்ய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தாஹ சுகினோ பவந்து காயேன வாசா மனசா இந்திரியைர்வா புத்தியா ஆத்மனவா ப்ரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி த்வதீயம் வஸ்து கோவிந்தா துப்யமேவ சமர்ப்பகே தேன த்வதங்கிரிகமதே ரதிம்மே எச்ச சாஸ்வதீம் யதக்ஷர பதப்ரஷ்டம் மாத்ரா ஹீனந்து யத்பவேத் தத்சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே. விசர்கபிந்து மாத்ராஶ்ச பதபாதாக்ஷராணி ச நியூனானி ச அதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தம க்ஷமஸ்வ யதுநந்தனா க்ஷமஸ்வ குருசத்தம க்ஷமஸ்வ ஹரிசத்தம யஜ்யேஷாச்சுத கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே. ஸ்ரீஹரஜே நம. குருவாயூரப்பாசனம் நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே. வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருவரிய பாதுகே சரணம். நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். வாதேன சகலேன ரக்ஷா ரக்ஷாம் தாரயாமி